ओम विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् निधि नामिने नमः ओम विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் हरे कृष्णा ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कांत राध कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம இன்னைக்கு 7வது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம், ஞான விஞ்ஞான யோகம். அதுக்கு முன்னாடி நேத்து நாம பார்த்த அஷ்டாங்க யோகம் பத்தி நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பீட்ஸ் கூட இருக்கு. உங்க எல்லாருக்குமே எவ்வாறு நாம இந்த ஜபம் செய்வது, எந்த முறையில செய்யணும் அப்படிங்கறது நான் இங்க விளக்குவேன். இந்த செஷன் முடியும் பொழுது அதை பத்தி நான் கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா குமாரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ரேவதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. திவ்யா மாதாஜி, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நேத்து நாம அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல நம்ம பார்த்தது தியான யோகத்தை பற்றி. அஷ்ட அங்கங்கள். ஸோ அதுல முதல் ஃபேஸ்ல, அதாவது இனிஷியல் ஃபேஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு யோக ருக்ஷகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டார்டிங் ஃபேஸ்ல தியானத்துல நம்ம ஈடுபடும் பொழுது அதுல முழுமை அடையும் பொழுது யோகா ரூடா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னும் டீட்டெயிலா நீங்க இதை பத்தி அட்வான்ஸ் கிளாஸ் வரும்பொழுது நல்லா படிப்பீங்க. ஸோ இப்போதைக்கு அந்த நேர்த்திக்கான அந்த ஸ்லோகங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த 8 வகையானது, அதாவது யமா, நியமா, அதுக்கப்புறம் ஆசனா, அதுக்கப்புறம் பிராணா, அதுக்கப்புறம் பிரத்யகாரா, தாரணா, தியானா, அதுக்கப்புறம் சமாதி. இந்த 8 நிலைகளை தான் ஒரு யோகத்தில் செல்பவர்களுடைய யோக பயிற்சிகள் எல்லாமே இதுலதான் நடக்கின்றது. ஸோ யோகத்துல இருந்தாலும் இறுதியில நாம பக்தியில நிறைவடைந்தால் மட்டுமே நம்ம பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும். இல்லை என்றால் யோகத்தில் முழுமையடையாத அத்தகைய யோகிகள் மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில நல்ல ஆன்மீக குடும்பத்திலோ அல்லது ஒரு செல்வந்தருடைய குடும்பத்திலோ பிறக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள். அவ்வாறு அவர்கள் பெறக்கூடிய அந்த வாய்ப்பை அவர்கள் நல்முறையில் உபயோகித்துக் கொண்டால் அத்தகைய பிறவி மிகவும் அரிதானது. அவர்கள் இந்த லோக சேமத்திற்காகவும் அதுக்கப்புறம் அவங்களுடைய பக்தியை மென்மேலும் பெருக்கி பகவானுடைய திருநாட்டை அவர்கள் சேர்கிறார்கள். சோ எல்லா யோகிகளும் அதே மாதிரி ஒரு குரு ஆச்சாரியா எல்லாம் சொல்லக்கூடிய ஒன்று என்னன்னா, அவங்களுடைய தவங்கள் எதுவா இருந்தாலும் இந்த லோக ரட்சணைக்காக தான் அவர்கள் அதை உபயோகிக்கிறார்கள். அதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். எந்த செயல் செய்தாலுமே நம்ம ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கின்றோம் என்றால் இது இந்த பிரபஞ்சத்திற்கு எந்த வகையில் நன்மையை பயக்கும், இங்கே வாழக்கூடிய இந்த உயிர்வாழிகளுடைய வாழ்க்கை நிலை மேம்பாடு அமையும் அப்படிங்கிற அந்த ஆங்கிள் தான் நம்ம செய்யணும். ஸோ ஆனா அந்த நிலையில நம்ம செய்யணும்னா அதுக்கு பக்தி கலந்த செயல்பாடு மட்டும்தான் நமக்கு வழிவகுக்கும். ஸோ பகவானை பற்றிய அந்த நிலையில் நாம் இருந்து கொண்டு அவரை மையமாக வைத்து நாம செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே நன்மையில், அதாவது எல்லாருக்கும் சேமமாக அமைகின்றது. சோ இங்க 7ஆம் அத்தியாயனுடைய ஒரு சம்மரி தான் நாம் இங்க பார்க்கின்றோம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை. நான் நேத்தைக்கு கூட சொன்னேன், ஞானம் என்றால் இந்த ஆத்மா மற்றும் உடலுக்கு இடையில் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி விளக்குவதுதான் ஆத்மா. ஆனால் அதே பகவானை பற்றி உணர்வது, இந்த ஜீவாத்மா என்ன உணர்கின்றதோ அதுதான் விஞ்ஞானம் என்பது. அதாவது ரியலைஸ்டு நாலேஜ் சொல்லுவாங்க, உணர்ந்து புரிதல். அந்த ஞானத்தை, பகவானை பற்றிய ஞானத்தை உணர்ந்து அதுல அவர்களுடைய திருப்தியையும் மன சந்தோஷத்தையும் அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளுதல். சோ அப்படி அவரை பற்றிய மகிமை பற்றி தெரிந்து கொள்வது முதல் 3 ஸ்லோகங்கள் கவர் ஆகிறது. பகவான் கிருஷ்ணரின் ஆற்றலை பற்றிய அறிவு. இவர் எல்லையற்ற ஆற்றல்களை படைத்தவர். அதாவது பகவான் எல்லையற்ற அவருடைய ஆற்றல்களை நம்மளால முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. சிலது மட்டும் நம்மளால அவர் எடுத்து சொல்ற மாதிரி இங்க இடத்துல இதே மாதிரிதான் 9th சாப்டர்லயும் சொல்லுவாரு, 10th சாப்டர்லயும். 10th சாப்டர் முழுவதுமே அவருடைய விபூதிகளை, அவருடைய விரிவங்கங்களை பற்றியெல்லாம், ஆற்றல்களை பற்றியெல்லாம் சொல்லுவார். சோ இதுல சிலது மட்டும் எடுத்து சொல்லியிருக்காரு. அது 4ஆம் ஸ்லோகத்திலிருந்து 12வது ஸ்லோகத்துக்கு வரைக்கும் கவர் ஆகிறது. அடுத்து பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். சோ அவரை பற்றிய ஞானத்தை நாம் அபிவிருத்தி செய்து கொள்ளும் பொழுது சரணடைதல் என்னும் அந்த பக்குவ நிலை நாம அடைகின்றோம். சோ சரணடைதலுக்கு 6 விதமான அறிகுறிகள் இருக்கு. ஆனா இந்த ஸ்லோகங்கள்ல வராது. ஆனா ஜெனரலாவே நாங்க அதாவது பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம படிப்போம். அந்த சிம்டம்ஸ், அதாவது எக்ஸாம்பிளா சொல்லணும்னா
18வது அத்தியாயத்துல இருந்து சிலது எல்லாமே நம்ம எடுத்து பார்க்கலாம். சோ அந்த 6 சிம்டம்ஸ் என்னன்றது வந்து பார்க்கலாம். சரணடைதல் என்றால் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு நம்பிக்கை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும். பகவான் இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து நமக்கு தேவை. அதே மாதிரி வந்து நம்ம அவர் மேல் நம்பிக்கை வேண்டும் இல்லையா? சோ ஹி இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டின்னு நம்ம சொல்லும் பொழுது, வேதங்கள் நமக்கு உறுதியாக எடுத்துரைக்கும் பொழுது அதை வந்து அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். ஒருவர் அந்த மனப்பக்குவத்தை வளர்த்து கொண்டால் கண்டிப்பாக மனதை வந்து பகவானிடம் லயிக்கக்கூடிய பக்குவ நிலைக்கு அவர்கள் வருகிறார்கள். அதுதான் சரணாகதி என்பது. சோ கீழே விழுந்து நம்ம வந்து சாஷ்டாங்கமா விழுந்து பிசிக்கலா நம்ம நம்ம காட்டுறது வந்து தட் இஸ் நாட் த சரணாகதி. சரணாகதி வந்து மனம் கொள்ளும் நிலை. அது மனசு அதன் தரப்பில் நம்ம பக்தி செய்துட்டே இருக்கும். ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்மளுடைய சுபாவம் வந்து மாறிண்டே இருக்கும் இல்லையா? கொஞ்சம் பக்தி நிறையவே இப்ப வந்து ஸ்ரவணம் நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க, அப்போ இன்னும் நிறைய பண்ணணும்ன்ற ஒரு உந்துதல் வந்து உங்களுக்கு வரும். அதே வந்து அந்த கேட்காத நிலையில இருக்கும் பொழுது நமக்கு பக்தி செய்வோம், ஆனா அந்த ஈடுபாடு வந்து குறைவாக நமக்கு காணப்படும். அந்த முயற்சியில வந்து நமக்கு வந்து அந்த ஈடுபாடு ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா அதே வந்து கேட்டுட்டே இருக்கும்போது இவ்வளவு இருக்குல்ல, பகவான் இவ்வளவு சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நம்மளுடைய நன்மைக்கு தானே, நாம ஏன் இதை வந்து ஈடுபாடோட செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு வரும் இல்லையா? சரணாகதி என்பது அதுதான். 17 அதாவது 13ல இருந்து 19வது ஸ்லோகம் வரைக்கும் கவர் ஆகிறது. தேவர்கள் மற்றும் தேவி வழிபாடு பற்றி அதனுடைய பகவான் என்ன எடுத்துரைக்கின்றார்? நாம் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட தேவதை நம்ம பிறவி எடுக்கும் பொழுது பாகவதத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம் எல்லாருமே பகவானிடமிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள். பிறக்கும் பொழுது நாம அஜ்ஞானத்தில் தான் உழண்டு கொண்டிருந்தோம். 84 லட்சம் விதமான உயிர்வாழிகளாக வந்து நம்மளுடைய பிறவிகள் வந்து ஏற்படுகின்றது. புழு பூச்சியாக இருந்து, அதுக்கப்புறம் மரம் செடி கொடிகளாக இருந்து, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மனிதனாக நம்ம வந்து இந்த புவி வாழ்க்கையில வந்து நம்மளுடைய பிறவி என்பது மாற்றத்திற்கு உட்படுகிறது. சோ நம்ம ஒரு நல்ல காரியம் செய்தால் அடுத்த ஹையஸ்ட் லெவலுக்கு நமக்கு வந்து அந்த ப்ரமோஷன் வந்து வழங்கப்படுகின்றது. அப்போ இருக்கிறதுலே ஹையஸ்ட் எதுனாக்கா இந்த மனித பிறவிதான். இந்த மனித பிறவிக்கே வந்து மகத்துவம் உண்டு. சோ அப்படிப்பட்ட மகத்துவம் புரிந்திய இந்த மனித பிறவி பிறக்கும் பொழுது நித்திய பத்தர்களாக தான் நாம பிறக்கின்றோம். அக்ஞானத்தில் தான், எப்படி பிரம்மா கூட வந்து அவர் பகவானுடைய நாபியிலிருந்து தோன்றியது. அது இந்த அத்தியாயமும் நெக்ஸ்ட் அத்தியாயத்திலாம் நம்ம வந்து படிப்போம். கர்ப்போத கஷாய விஷ்ணு இதெல்லாம் வரும். ஸோ 8th சாப்டர்லயும் வரும், 7th வந்து வரதுக்கு சான்சஸ் உண்டு, பார்க்கலாம். ஸோ அப்படி வரும்பொழுது நாபில அவருடைய தோன்றுதல் வரும்பொழுது அவரை சுத்தி இருட்டாவே இருக்கிறதா அவர் வந்து பாகவதத்துல அழகாக செகண்ட் கேண்டோல எடுத்துரைக்கின்றார். சோ அப்ப இருட்டை பார்த்து அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து பகவான் மீது தியானத்தை வந்து மனதலில் இருந்து செயல் அந்த தூண்டுதல் கூட பகவான் தான் கொடுக்கிறார் அப்படிங்கிறதையும் விளக்குகின்றார். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து அவருடைய அந்த தியான பயிற்சினாலதான் வந்து வேதங்கள் எல்லாம் அவர் மனதிலிருந்து பகவான் வந்து எடுத்துரைக்கிறது அவரு அதாவது கேட்டுக்கொள்கின்றார். அது அதனுடைய பேஸாதான் வந்து இந்த படைக்கும் தொழில் எல்லாம் அவர் செகண்டரி கிரியேஷன்ஸ் உயிர்வாழிகள் எல்லாம் படைக்கிறது வந்து நம்ம பிரம்மதேவர். சோ அந்த நிலையில இருக்கும் பொழுது நாம் எல்லாரும் நித்திய பக்தர்களாக இந்த புவி வாழ்க்கையில் நாம வந்து பிறவி எடுக்கும் பொழுது அட்லீஸ்ட் நம்ம ஏதோ ஒரு தேவதை மீதாவது நம்மளுடைய ஈர்ப்பு, அதாவது நம்ம இஃப் யூ ஆர் கெட்டிங் இன்ட்ரெஸ்ட் வரும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவதையை வணங்கக்கூடிய அந்த பிராப்தத்தையும் பகவான் தான் வழங்குகிறார். சோ அட்லீஸ்ட் யார் என்ன வணங்கலன்னாலும் பிற தேவரையாவது இவங்க வழங்கணும். ஏனென்றால் அப்படியாவது இவர்கள் பக்குவ நிலைக்கு வருவார்கள். சோ பக்குவ நிலைக்கு வந்த பிறகு பல்வேறு பிறவிகள் வந்து நாம தேவர்கள் வழிபாடு செய்துதான் வந்து பகவானை வழிபடக்கூடிய பிராப்தத்தை வந்து வழங்குகிறார். சோ இன்டைரக்ட்லி நாம யாரை வணங்கினாலும் அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் அந்த பரம்பொருளுக்கு தான் சேருகின்றது. ஏனென்றால் அவர்கள் அனைவருமே பகவானால் படைக்கப்பட்டவர்கள். இந்த பௌதிக உலகத்தை ஆள்வதற்காக அவர்கள் எல்லாம் படைத்தார். சோ நம்ம எல்லாருமே வந்து நமக்கு தாய் தந்தை என்று நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா சிவனையும் பார்வதியையும் தான் நம்ம சொல்லுவோம். ஏனென்றால் அவர்களும் பகவானால் தான் படைக்கப்பட்டார்கள். சோ அவர்களையாவது நம்ம வந்து வழிபாடு செய்யணும்ன்றதுக்காக தான் அந்த உணர்வு
வந்து நமக்கு மனசுல வரும்பொழுது நம்மள ஊர்ஜிதப்படுத்துறதே வந்து அந்த பரம்பொருள் தான். அவ்வாறு பற்பல பிறவிகள் நாம எடுத்துதான் பகவானை சேவிக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை பெறுகின்றோம். சோ சிவனை வழிபடுவதால் நமக்கு என்ன கிடைக்கின்றது? அஜ்ஞானத்திலிருந்து நாம வந்து வெளியேறுகின்றோம். எஸ், ஏனென்றால் பிரம்மர் வந்து ரஜோகுணத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி விஷ்ணு வந்து சத்துவகுணத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி சிவன் வந்து தாம்சிக் நேச்சருக்கு அதிபதி. சோ தாம்சிக் நேச்சர்னா அவர் வந்து நம்மள மாதிரி சோம்பேறித்தனம் எல்லாம் கிடையாது. அந்த குணாதிசயத்திலிருந்து விலக்குவதற்கு நாம வந்து அவரை நாம வந்து தியானித்தால், அவரை நாம வழிபட்டால் நமக்கு அஜ்ஞானத்திலிருந்து விடுதலை கிடைக்கின்றது. சோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது இல்லையா? சோ அஜ்ஞானத்திலிருந்து விடுபடணும்னாக்கா சிவனை நாம ஆராதிக்கிறோம். சோ அது மாதிரி தேவர்களுடைய வழிபாடு. ஆனா அங்க பிசினஸ் டீலிங்ஸ் பண்ணக்கூடாது. ஆனா நம்மளுடைய நீங்க உங்களை கடந்து வந்த பாதையை நீங்க வந்து பின்னோக்கி பார்த்தீங்கன்னாக்கா, எஸ், நம்ம எல்லாருமே அஜ்ஞானத்தில் இருந்தவர்கள் தான் அப்படிங்கிறது வந்து நம்ம மனசுக்கு நல்லா தெரியும். நம்மளுடைய மூதாதையர்களோ இல்ல நமக்கு யாராவது சொல்லியோ, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் லெவல்லோ இல்ல பக்கத்து வீட்டிலேயே சொல்லி இந்த கடவுளை வந்து நீ நம்மளுடைய வீட்டுல நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். எல்லாருக்குமே கஷ்டங்கள் உண்டு. இந்த புவி வாழ்க்கையில பிறந்தவங்களுக்கு யாருக்குமே கஷ்டம் இல்லாத சூழ்நிலை என்பது கிடையவே கிடையாது. ஆனா அந்த கஷ்டத்தை போக்குவதற்காக நாம வந்து பக்திக்கு நாம வந்து செல்லும் பொழுது அங்கே வந்து இதை செய்கின்றேன், அதை செய்கின்றேன், நாமளே நினைக்கலனாலும் நமக்கு சொல்லக்கூடியவர்கள் இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு கூட நமக்கு அந்த எஸ், இதை செய்தா உங்க வீட்டுல கொஞ்சம் நல்லது நடக்கும் அப்படின்னு வேதங்களே 95% வேதங்கள் நமக்கு வந்து பலநோக்கு செயல்களை தான் எடுத்துரைக்கின்றது. சோ அதை நாம் என்ன பண்றோம்? அதை அப்படியே உபயோகப்படுத்தி நாம வந்து நம்மளுடைய சுய லாபத்திற்காக தான் அந்த யக்னங்களையும் எல்லாம் நாம் செய்கின்றோம். ஆனால் எந்த யக்னத்தை செய்தாலுமே அந்த அவிர்வாகம் எல்லாம் அந்த யக்னேஸ்வரராக இருக்கக்கூடிய பரம்பொருளுக்கு தான் போய் சேருகின்றது. அதனால வெறுமனே பக்தி, கேவல பக்தியை மட்டுமே நாம வந்து செலுத்தி இந்த எந்த ஒரு யக்னத்தையும் செய்யணும், பூஜை புனஸ்காரங்களும் செய்யணும், பக்தி செய்யறது எல்லாமே எதிர்பார்ப்பும் இன்றி செய்ய வேண்டும். ஈவன் தேவ வழிபாடு கூட அந்த மாதிரிதான். கணேசனுக்கு வந்து நாம வந்து 108 தேங்காய் உடைச்சா நமக்கு எல்லா தடை கற்களும் போயிடும்னு நமக்கு யாராவது ஒரு ஜோசியர் சொல்லிட்டா உடனே போய் நம்ம என்ன பண்றோம்? அந்த செயலும் செய்கின்றோம் இல்லையா? சோ நம்பிக்கை என்பது நமக்கு என்னன்னா சொல்யூஷன். இப்ப இருக்கக்கூடிய இந்த சங்கடத்துல இருந்து நம்ம வந்து வெளியேறணுன்றதுக்காக இமீடியட்டா அதை வந்து நம்ம வந்து தாங்கணும்ன்ற அந்த இதுவே கிடையாது. நமக்கு அக்செப்டன்ஸ் எல்லாமே நம்ம கர்ம பலன் தான், நம்ம செய்துட்டு வந்தது தான். அதை வந்து நம்ம கண்டிப்பா அனுபவித்து கிளியர் பண்ணிக்கணும்ன்ற அந்த அந்த இன்டென்ஷன் வந்து நமக்கு தெரியறது இல்லை. ஏனென்றால் இதை நமக்கு யாரும் சொல்லவில்லை. சோ நமக்கு இந்த ஞானத்தை நமக்கு புகட்டாததுனால நமக்கு என்ன தெரியறது? சொல்யூஷன் வேண்டும், அவ்வளவுதான். அதற்காக நாம் என்ன செய்கின்றோம்? தேவ வழிபாடுகள் எல்லாம் ஈடுபட்டு அவர்களையும் நாம பக்தியோடு தான் கும்பிடணும். ஆனா வெறும் பக்தி மட்டும் செய்தால் போரும். அவர்கள் நமக்கு வந்து வரங்களை வாழி வழங்குவதற்காக தான் பகவானால் வந்து படைக்கப்பட்டவர்கள். சோ அந்த வரங்களும் பகவானிடத்திலிருந்து தான் தோன்றுகின்றது. ஆனால் நம்ம தவறான முறையில் அவர்களை வழிபடுகின்றோம். பிசினஸ் டீலிங்ல நம்ம செய்கின்றோம். அதையும் பகவான் எங்க எடுத்துரைக்கின்றார் 20லிருந்து 25வது ஸ்லோகம் வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து மாயையிலிருந்து பக்தி எவ்வாறு நாம வந்து இந்த பிரபஞ்ச மாயையிலிருந்து பக்திக்கு மடைமாற்றிக் கொள்வது என்பதை பற்றி எடுத்துரைக்கிறது வந்து 5 ஸ்லோகங்கள், கடைசி 5 ஸ்லோகங்கள். எஸ், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பாசிங்க மாதாஜி. லலிதா மாதாஜி உங்களுக்கு இது கோஹோஸ்ட் பண்ணல, ஒரு நிமிஷம். எஸ், ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. ज्ञान विज्ञान योगः अथ सप्तमोऽध्यायः. श्री भगवानुवाच मय्यासक्तमना पार्थ योगं युज्यन्मदाश्रयः असंशयं समग्रं मां यथा ज्ञास्यसि तच्छृणु. அதாவது பகவான் உவாச்ச, பகவான் எடுத்துரைக்கின்றார் அர்ஜுனருக்கு, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன், அதாவது மையா சக்த மன பார்த்தான், அதாவது மனச வந்து பகவானிடத்தில் நாம லயித்து என்னை பற்றிய முழு உணர்வில், அதாவது கிருஷ்ண உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலமாக என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி நீ கேட்பாயாக. அதாவது 2 மற்றும் 3வது அத்தியாயத்துல நம்ம வந்து படிக்கிறது, அதாவது ரகசியம்
அதாவது கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்ட்டு படிக்கிறோம் இல்லையா? கான்ஃபிடென்ஷியல் 3 வித நிலைகளை பற்றி நாம இந்த பகவத்கீதையில படிக்க போறோம். ரகசியம் என்பது குய்யா, குய்யதரம், அப்புறம் குய்யதமம் என்பது. இந்த செகண்ட் சாப்டர், தேர்ட் சாப்டர் மற்றும் 5th சாப்டர் இந்த இதுல வரும்பொழுது குய்யம் என்பது த பேஸ் லெவல் கான்ஃபிடென்ஷியல். ஸோ இங்கே வந்து நாம என்ன படிக்கின்றோம் என்றால், நான் உடல் அல்ல ஆத்மா அப்படிங்கிறத பத்தி படிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய கர்ம யோகத்துல நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் பகவான், அதாவது கிருஷ்ண உணர்வில் நாம் எவ்வாறு கடவுள் உணர்வில் நாம் எவ்வாறு செயல்படுவது எல்லாம் படித்தோம். அது வந்து த பேஸ் ஃபர்ஸ்ட் லெவல் ரகசியத்தை நாம உணர்ந்திருக்கின்றோம். இப்ப இந்த 7வது சாப்டர் 9வது சாப்டர்லாம் நமக்கு வந்து நெக்ஸ்ட் குய்யதரம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு கொள்ளப்போம். நாம் எல்லாம் பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் என்பதையும் இன்னும் சந்தேகம் இல்லாம நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். மேலும் இந்த 11வது அத்தியாயம் 12வது அத்தியாயத்துல எல்லாம் நாம பார்க்கும் பொழுது குய்யதமம் என்பது எவ்வாறு பகவானுக்கு நாம சேவை 9வது அத்தியாயத்திலிருந்தே ஸ்டார்ட் ஆகும். நவவித பக்தி எவ்வாறு அவருக்கு நாம வந்து பணிவிடை செய்வது. உயிர்வாழிகளாகிய நாம் ஏதோ ஒரு சேவையை செய்து கொண்டுதான் இருப்போம். வீட்டுல நம்ம குழந்தைகளுக்கு சேவை செய்வோம், கணவனுக்கு சேவை செய்வோம், பெரியவங்களுக்கு சேவை செய்வோம். அதே மாதிரி கணவனாக இருக்கவங்க வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து இதுலயும் சேவை. அதே மாதிரி ஆபீஸுக்கு போனாலும் அங்கே சேவைதான். எந்த இடத்துலயுமே நாம சேவை மனப்பான்மையோடு தான் படைக்கப்பட்ட உயிர்வாழிகள். அப்படி இருக்கும் பட்சத்துல நம்மளுக்கு எல்லாமே வழங்கின இந்த சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பகவானுடைய அருளால் தான் இங்கே நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் இல்லையா? சோ இந்த ஃபெசிலிட்டிஸை வந்து வழங்கினது யார்? எல்லாம் வல்ல இறைவன். அவருக்கு நாம வந்து தொண்டு புரிவதுதான் முதன்மை கடமை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இங்க வந்து அதே மனோபாவத்தோட நம்மளுடைய செயல்பாடுகளை நாம் அமைத்து கொண்டால் கண்டிப்பாக நம்மளால பகவானிடத்தில் வந்து பற்றுதல் கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் வந்து நமக்கு ஏற்படும். என்னை பற்றிய முழு உணர்வில், அதாவது பகவானை வந்து மனசுல வந்து நல்ல ஆழமாக நினைத்து, இப்படி இந்த பக்கம் ரைட்ல உட்கார்ந்துருக்காரு இல்லையா, யோக பயிற்சி, அதாவது தியானத்தில் ஈடுபட்டிருப்பவர், அவருடைய ஹிருதயத்துல வந்து 4 கைகளுடைய பரமாத்மா ஸ்வரூபத்தை மனதில் நினைத்து அவர் அந்த யோக பயிற்சியை அதாவது பாத்தீங்கன்னா பாதி கண்ணு தான் மூடியிருப்பாங்க. தியானத்தில் இருப்பவர்கள் நீங்க எங்கேயாவது ஒரு போஸ்டர் பார்த்தா கூட பாதி கண்ணு மூடி இருக்கும். அதாவது இந்த 2 கண் சென்டர் பியூப்பல் இருக்கு இல்லையா, இந்த கண் சென்டர் கருப்பா இருக்கு, அதுக்கு என்ன சொல்லுவாங்க தமிழ்ல தெரியாது, இங்கிலீஷ்ல வந்து பியூப்பல்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இந்த நாசி நுனிக்கு எடுத்துட்டு வரணும். இது வந்து ஆக்ஞா சக்கரம். இங்க வந்து நம்ம வந்து மைண்ட வந்து எடுத்து வைக்கணும். மனசுல வந்து இந்த ஹிருதயத்துல வந்து நம்ம வந்து பகவானுடைய ரூபத்தை வந்து நமக்கு எவ்வளவு வருதோ அவ்வளவு இங்க வந்து முழுமையான யோகத்தில் நிலை பெற்றவர்களாலதான் இந்த காட்சியை வந்து கொண்டு வர முடியும். நமக்கு எடுத்த உடனே வராது இல்லையா? அவ்வாறு பகவானுடைய நினைவில் நாம வந்து தியான பயிற்சிகள் செய்யும் பொழுது சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அவரை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய மார்க்கத்தை பகவானே கொடுப்பார் நமக்கு. அததான் இங்க சந்தேகம் இல்லாமல் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி நீ கேட்பாயாக அப்படின்ட்டு வந்து எடுத்துரைக்கிறார். 7.2 வாசிங்க மாதாஜி. ஞானம் தேகம் சவிஞானம் இதம் பக்ஷ்யாம்ய சேஷதः யஜ்ஞாத்வா நேக பூயோன்யத் ஞாதவ்யம் அவசிஷ்யதே. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். அதாவது சாதாரண அறிவு என்பது ஆத்மா மற்றும் இந்த உடலை பற்றி தெரிந்து கொள்வது. தெய்வீக அறிவு என்பது பகவானை பற்றி தெரிந்து கொள்வது, அதாவது ரியலைஸ்டு நாலேஜ் அப்படிங்கிறது வந்து. விஞ்ஞானம் என்பது உணர்ந்து அதாவது புரிதல். அறிவிக்கணும். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது ஏதும் இருக்காது இல்லையா? பரம்பொருளை பற்றி நாம் தெரிந்து கொண்ட பிறகு இந்த பிரபஞ்சத்தில் வேறு எதுவுமே இருக்காது. ஏனென்றால் இந்த சிருஷ்டியே தான் பரமாத்மா, பரமாத்மா தான் சிருஷ்டி இல்லையா? எல்லாவற்றிலும் அவர்தான் இருக்கின்றார், நீக்கமர நிறைந்திருக்கின்றார் என்பது நம்மளால உணர முடியும். ஏன் பலரால் கிருஷ்ண உணர்வை அடைய முடியவில்லை அப்படிங்கிறதுக்கு வந்து பதில் வந்து நீங்க சாட்ல போடலாம். எதற்காக நம்மளால வந்து எதற்காக நம்மளால வந்து இந்த கிருஷ்ண உணர்வில், அதாவது பக்தி உணர்வுல நம்ம அடைய முடியறது கிடையாது. பக்தி உணர்வு என்பது நம்ம ஸ்ட்ராங்கான ஒரு இதோட, அதாவது நம்பிக்கையோட நம்ம ஏன் பக்தியில நம்மளால முன்னேற முடியறது இல்ல, எதனால அப்படிங்கிறது வந்து நீங்க யாராவது யூகித்து சொல்ல முடியுமா? எதற்கு என்று யாருக்காவது தெரிஞ்சா அந்த சாட்ல போடுங்க. அதுக்குள்ள நான் நெக்ஸ்ட் இதுல போகலாம். 7.3 வாசிங்க மாதாஜி. மனுஷ்யாணாம் சகஸ்ரேஷு
कश्चिद्यत्तति सिद्धये यततामपि सिद्धानां कश्चिन्मां वेत्ति तत्त्वतः. हरे எஸ், कृष्णा. ஹரே கிருஷ்ணா. மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு, மனிதர்களில் 1000 பேர், கஷ்டித் யார் சித்தையே, அதாவது யாராவது ஒருவர் வந்து அந்த 1000 பேர்ல ஒருத்தர் வந்து பக்குவம் அடையறதுக்கு முயற்சி செய்வார்கள். அப்படி பக்குவம் அடைந்த 1000 பேர்கள்ல வந்து யாரேனும் ஒருத்தராலதான் வந்து என்னை உண்மையாக அறிய முடியும்னு சொல்லிட்டார் இல்லையா? உண்மையாக பகவானை அறியக்கூடிய தன்மை எல்லாருக்குமே வருவது கிடையாது. ஏன் என்றால் நாம இந்த மன மனக்கட்டுப்பாட்டில் இல்லாததால், மனதின் கட்டுப்பாட்டு இல்லதால். தட் மே பி ரைட். பட் எதனால நாம கட்டுப்பாடற்ற மனத்தில் இருக்கின்றோம்? இந்த சிருஷ்டிக்குடைய இயல்பு என்ன? நாம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய நிலை என்ன? இந்த ஆத்மாவுடைய நிலை என்ன? ஆத்மாவுக்கு 2 நிலைகள் உள்ளது இல்லையா? சோ இது வரைக்குமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நாம் எல்லாருமே என்ன ஆத்மா? கட்டுண்ட ஆத்மா. எதனால கட்டுப்பட்டு இருக்கின்றோம்? நாம வந்து சிருஷ்டினுடைய 3 குணங்களால் வந்து கட்டுப்பட்டவர்கள். சோ இந்த மாயையில் சிக்கி கொண்டிருப்பதால் நமக்கு முழுமையாக பகவான், அது குவைட் ஆப்போசிட் இல்லையா? மாயையினுடைய ஆப்போசிட் எது? தெய்வீகம். தெய்வீகத்தை பத்தி உணரணும்னா நம்ம மாயையிலிருந்து வெளியே வந்தாதான் உணர முடியும். அதனாலதான் நம்மளால கடவுள் உணர்வுல வந்து நம்மளால லயிப்பதற்கு ரொம்ப சங்கடம். அதாவது நம்ம சக்தி வாய்ந்த ஒரு புலன் கூட நம்மள வந்து இழுத்துட்டு போய் கீழே விழுந்துரும். அந்த மாதிரி எந்த உணர்வு என்பது வந்து நம்ம கையில இருக்கிறதே கிடையாது. அதுதான் மாயையினுடைய சக்தி. மாயையை வென்றால் நம்ம வந்து பக்தியில வந்து நிலை பெற்று இருக்கின்றோம் என்று பொருள். சோ 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவர் தான் பக்குவம் அடையறதுக்கு முயற்சி செய்யலாம். ஆனால் அவ்வாறு பக்குவம் அடைந்த அந்த 1000 பேர்ல கூட வந்து யாரேனும் ஒருத்தர் தான் வந்து பகவானை வந்து முழுமையாக வந்து அடைய முடியும் அப்படிங்கிறது வந்து அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. சோ உள்ளடங்கிய 8 உறுப்புகளுக்கு பெயரிடவும். அதாவது உங்களுக்கு யாருக்காவது இந்த 8 அதாவது பௌதீக ஆற்றல்களை பற்றி தெரியுமா? தெரிந்தால் நீங்க போடலாம். ஆக்சுவலி ஜட சக்திகளை பற்றி கேட்டிருக்காங்க. யாருக்காவது தெரிந்தா இந்த இதுல போடுங்க. சோ எஸ், வாசிங்க மாதாஜி. भूमिर् आपो अनलो वायु खं मनो बुद्धिरेव च अहंकार इतीयं मे भिन्ना प्रकृतिरष्टदा. அதாவது பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் வந்து மனம், அப்புறம் புத்தி, அகங்காரம். சோ இந்த மகத் தத்துவம் எனப்படுவது நம்ம உலகம் வந்து பகவான் படைத்தது 2 விதமான லோகங்கள். ஒன்று ஆன்மீக உலகம், இன்னொன்று அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக உலகம். பௌதீக உலகம் வந்து 1/4 பங்கு. அதுக்கு வந்து அது ஏகபாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல இருக்கக்கூடிய ஆன்மீக உலகம் 3 மடங்கு. அது திரிபாதம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா வந்து பாகவதத்துல விளக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஏகபாதத்துல வந்து இந்த எதனால் இந்த சிருஷ்டி படைத்தார் பகவான் அப்படிங்கும்போது நாம் எல்லாருமே நித்திய பக்தர்களாக இருக்கின்றோம். இங்கே வந்து நாம பக்குவம் அடைந்து 100% நம்ம ஆன்மீகத்திற்கு அடையும் பொழுது வைகுண்டத்திற்கு செல்லக்கூடிய மார்க்கத்தை அவரே வழங்குகிறார். சோ இந்த சிருஷ்டியினுடைய இயல்பு எதென்றால், நமக்கு மேல நம்ம ஒரு அண்டம், அதாவது ஒரு அண்டத்துக்குள்ள வந்து 14 லோகங்கள். நாளைய சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா படிப்போம் நம்ம. சோ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். பூமிர் ஆப்போ அனலோ வாயு. ஆப்போ என்றால் நீர், அனலோ என்பது நெருப்பு, வாயு இல்லையா? மனோ புத்தி, மனசு மற்றும் புத்தி. அகங்காரம் என்பது, அதாவது அகங்காரம் எனக்கூடிய பண்பு வந்து இந்த இயற்கையோட தான் இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே இந்த பண்பு உண்டு. ஏதோ ஒரு சமயத்துல வந்து நாம் இதை வெளிப்படுத்திடுவோம். அந்த அகங்காரத்திலிருந்து நாம கண்டிப்பாக விடுதலை அடைய வேண்டும். இந்த 8ம் தான் பகவானிடத்தில் பின்னா மீன்ஸ் பிரிந்த, அதாவது அவரிடமிருந்து செப்பரேட் ஆனது. பின்னா பிரகிருதி அஷ்டதான்னு சொல்லிட்டார். அதாவது பின்ன பகுதிகள், ஆக்சுவலி பிரிந்த ஜட சக்திகள் பகவானிடத்திலிருந்து. அதுதான் இந்த முந்தைய 8 உறுப்புகள் பேரிடமும் உள்ளடங்கிய இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸ் தான் இருக்கிறது இல்லையா? சோ இதெல்லாம் தான் கலந்ததுதான் இந்த பிரபஞ்சம், பௌதீக பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து விளக்குகிறது. எஸ், வாசிங்க மாதாஜி. 7.5. अपरेयमितस्त्वन्याम् प्रकृतिं विद्धि मे पराम् जीवभूतां महाबाहो य एदं धार्यते जगत्. हरे कृष्ण. எஸ், அதாவது இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி உள்ளதுன்னு சொல்லிட்டார். இது கீழ் இயல்பால் ஆனது, லோயர் எனர்ஜி.
அதாவது இன்ஃபீரியர் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இந்த கீழ இயல்பாலான, ஏனென்றால் இது பௌதீக பண்புகளை கொண்டது. மாயையான அந்த பண்புகளால நாம சிக்கிக்கொண்டு நாம எப்பொழுதுமே கட்டுண்ட ஆத்மாக்களாக மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல நாம திரும்பி வந்துகிட்டே இருக்கோம். ஆனா இதற்கு மேல் இருக்கக்கூடிய ஒன்று பகவானுடைய அந்தரங்க சக்தியால் ஆனது. இது பகிரங்க சக்தியால் ஆனது. சோ இந்த அந்தரங்க சக்தியால் ஆனது அது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. அது எப்பொழுதுமே நித்தியமாக இருக்கக்கூடிய ஒன்று. என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று இருக்கின்றது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயலனத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அஃது உள்ளடக்கியதாகும். சோ இங்கிருந்துதான் நாம மோட்சமடைந்து அந்த இடத்திற்கு செல்கின்றோம் என்பதை இந்த இடத்துல ஜீவபூதாம் மகாபாகோ ஏதம் தாரியதே ஜகத். அதாவது இந்த இங்கே இருந்த ஜீவாத்மாக்கள் யாரெல்லாம் முக்தி பெறுகின்றார்களோ அப்படிப்பட்ட ஜீவாத்மாக்கள் அந்த இடத்தை சேர்கிறார்கள். சோ வைகுண்டம் எங்க இருக்கின்றது யாருக்காவது தெரியுமா? வைகுண்டம் நம்ம இருக்கக்கூடிய நமக்கு மேல கிடையாது. என்டையர்லி இந்த அண்டத்திற்கு மேல. இங்க பாத்தீங்கன்னாக்க இதெல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அண்டம். இதுதான் கார்ணோதயா விஷ்ணு படுத்துண்டே அவருடைய சுவாசம். சோ நமக்கு மேல இருக்கக்கூடிய ஆகாயம் த ரிஃப்ளெக்டட் பார்ட் ஆஃப் த பிரம்ம ஜோதிர். பிரம்ம ஜோதிர் என்பது பகவானுடைய உடலிலிருந்து தோன்றக்கூடிய பிரகாசம். அதுவே ஆகாயமாக காணப்படுகின்றது. அந்த ஆகாயத்தோட இவருடைய சுவாசம் கலக்கும் பொழுது அநேக அண்டங்கள் அதாவது அவருடைய உடல் நாளங்களிலிருந்தும் அதுக்கப்புறம் அவருடைய சுவாசத்தில் இருந்தும் அநேக அண்டங்கள் படைக்கப்படுகின்றன. அது எவ்வாறு இருக்கின்றது என்றால் நூலில் முத்துக்கள் கோர்த்தால் எப்படி இருக்குமோ அது போல இருக்கின்றது என்று சொல்வார்கள். சோ இந்த ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயுமே பகவான் இது எல்லாமே அவர் தாங்கின்னு இருக்கார். கார்ணோதய கஷாய் விஷ்ணு. சோ இவர் யாரு? கார்ணோதய கஷாய் விஷ்ணு ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரம். சோ நம்ம மேல் உலகத்தை பற்றி நாளைக்கு கோலோக சார்ட் உங்களுக்கு நீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இதை பத்தி தெரியும். இப்ப அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரம் கார்ணோத கஷாயி விஷ்ணு. எஸ், 6th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஏதத்யோனீனி பூதானி சர்வாணித்யுபதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகத பிரபவ பிரளயஸ்ததா. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தது. ஒன்று உயர் இயல்பாலான அந்த ஆன்மீக இயற்கை, இன்னொன்று கீழ் இயல்பாலான இந்த பௌதீக இயற்கை. இவ்வுலகில் ஜடமாகவும் அதாவது சேத்தனமாகவும், சேத்தனம் என்றால் ஆன்மீகம் ஆகியவை இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாகன்னு சொல்லிட்டார். ஆதி என்பது ரொம்ப முக்கியம். அந்தம் அதாவது முதலும் முடிவும் எல்லாம் பகவான் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் அனாதியானவர். அனாதி மீன்ஸ் பிறப்பற்றவர் அப்படிங்கறது நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 6 chapters உங்களுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும் கேட்கறதுக்கு. எஸ், வாசிங்க. மத்த பரதரம் நான்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் ப்ரோதம் சூத்ரே மணிகணா இவ. எஸ், இப்ப முந்தைய அந்த பிக்சர்ல பார்த்த மாதிரி என்னை விட உயர்ந்த உண்மை இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டார். சோ தட் இஸ் த ட்ரூத் அப்படின்னாலே, அதனால்தான் பகவானுக்கு அப்சல்யூட் ட்ரூத்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பூரணத்தின் உண்மை அப்படிங்கறதுதான். அதுதான் நம்ம 2nd அத்தியாயத்துல பார்த்தோம். 3 நினைகள், பிரம்மம், பரமாத்மா மற்றும் பகவான் என்று. சோ அவரை விட உயர்ந்த உண்மை இந்த பிரபஞ்சத்தில் வேற எதுவும் கிடையாது. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருப்பது போல எல்லாம் அனைத்தும் என்னையே சார்ந்தில்லை, எல்லாமே பகவானுடைய ஆற்றலால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம இந்த சூத்ரே மணிகனா இவ, அதாவது நூலில் கோர்க்கப்பட்ட மணிகளை போல நமக்கு இந்த பிரபஞ்சங்கள், படைக்கப்பட்ட பிரபஞ்சங்கள் அனைத்தும் நமக்கு தோன்றுகின்றது என்று விளக்குகிறார். 7.8 வாசிங்க மாதாஜி. रसो अहम अप्सु कौन्तेय प्रपाश्मि शशिसूर्यो प्रणव सर्व वेदेषु शब्दके पौरुषम ऋषु. அதாவது நீரினுடைய சுவை இதெல்லாமே அவருடைய ஆற்றல்கள் நம்ம பார்க்கிறது சாம்பிள் எக்ஸாம்பிள்ஸ். இன்னும் நிறைய நம்ம 9th மற்றும் 10th சாப்டர்ல படிப்போம். ஞானே நீரின் சுவையாகவும் சூரிய சந்திரர்களுடைய ஒளியாகவும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாகும். ஓம்காரம் எனப்படக்கூடிய அந்த நாதமும் அந்த சப்தத்திற்கு, அந்த சப்தத்திலையும் பகவானுடைய சொரூபத்தை நாம காண வேண்டும். சோ ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பதும் நானே. எஸ், முதலில் சப்தம் எங்கே உருவானது, சப்தம் எதனால் உருவானது என்று நம்ம பாகவதத்துல ரொம்ப அழகாக விளக்கப்பட்டிருக்கின்றது. ஆகாயத்தில் தான் சப்தமே உருவாகின்றது. இந்த
எல்லாம். அதனாலதான் அந்த இதெல்லாம் கூட என்னது நம்ம மியூசிக் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாம வேதத்துக்கு கீழே வரல, அனைத்துமே வந்து சப்தம் எல்லாம் வந்து ஆகாயத்திலிருந்து தோன்றியது. அதுவும் வந்து சில விளைவுகளாலதான். அது இன்னும் டீட்டெயிலா நீங்க படிக்கணும்னா பாகவதம் கேட்டா உங்களுக்கு அது வந்து நன்னா புரியும். சோ நீரினுடைய நீர்ல வந்து இது உப்பு கரிக்குது, அதுக்கப்புறம் சப்பையா இருக்கு, இல்லைன்னா டேஸ்டா இருக்கு, சுவையா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா. ஸோ அந்த டிஃபரன்சஸ் எல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்னாக்கா பகவானுடைய பிரசன்ஸ் ஆஃப் த காட். அதுல சூரிய சந்திரர்களுடைய ஒளி, அந்த பிரகாசமும் பகவானுடைய சொரூபம். வேத மந்திரங்களுடைய பிரணவ ஒலியுமான ஓம்காரம் இல்லையா. அகார உகார மகாரா இது கலந்ததுதான் ஓகாரம் இல்லையா. ஆ ஊ மா இந்த 3 நிலைகள் இல்லையா. சிருஷ்டி சித்தி லயம் இந்த மூணுத்திலையுமே கலந்தவர் அந்த சப்தத்தினுடைய ஓங்கார சப்தத்தினுடைய அந்த நாதத்திலையும் அந்த பகவான் தான் இருக்கின்றார். அந்த ரூபத்தில் நமக்கு காட்சியளிக்கின்றார் என்பதையும் இந்த இடத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகாயத்தில் முதலில் தோன்றக்கூடிய சப்தம் அதாவது ஒளி என்பது அவரிடம் அந்த ரூபத்திலையும் பகவான் இருக்கின்றார். மனிதர்களில் இருக்கக்கூடிய திறன் இல்லையா, அவருடைய ஆற்றலிலும் வந்து பகவான் வந்து இருக்கின்றார். ஏன் பகவான் கிருஷ்ணர் நீரின் சுவையை பற்றி பேசுகிறார், யாராவது சொல்ல முடியுமா? சோ இந்தந்த ரூபத்தில் வந்து பகவான் இருக்கின்றார் என்பதை வந்து அவருடைய வைபவங்களை சிலதை மட்டும்தான் இந்த சாப்டர்ல சொல்றாரு. இன்னும் டீட்டெயிலா 9th and 10th சாப்டர்ல நாம பார்ப்போம். சோ இதெல்லாமே 8th இருந்து 11th ஸ்லோகம் வரைக்கும் சுவை, நீரினுடைய சுவை, சூரிய சந்திரர்களுடைய ஒளி, அதுக்கப்புறம் வேத மந்திரங்களில் நாம ஓம்காரம் இல்லாம எந்த மந்திரத்தையும் நாம சொல்றது கிடையாது. அந்த சப்தமும் என்னுடைய சுரூபம். ஆகாயத்தில் எழக்கூடிய அந்த சப்தமும் என்னுடைய சொரூபம் தான். மனிதரில் இருக்கக்கூடிய திறன் அதாவது ஆற்றல் வந்து என்னுடைய சொரூபம். பூமியில வந்து அந்த மனம் என்பது நமக்கு தெரிகின்றது இல்லையா. நற்மணமா இருக்கலாம், துர்மணம் எதுவாக இருந்தாலுமே அந்த மனம் மண்ணினுடைய வாசனையில் இருப்பதும் என்னுடைய சொரூபம் தான். தீயில இருக்கக்கூடிய வெப்பம், தீயில வந்து நமக்கு வந்து அதாவது அக்னியில வந்து 2 விதமான வெளிப்பாடுகள் உண்டு. ஒன்று பிரகாசம், இன்னொன்று வந்து வெப்பம். இந்த ரெண்டுமே வந்து அவருடைய சொரூபம் தான். உயிரினங்களில் வந்து வாழ்க்கை, அதாவது நாம் எல்லாருமே உயிர் வாழிகள். அந்த உயிர் வாழிகளில் இருக்கக்கூடிய ஜீவன் வந்து அந்த ஜீவனுடைய சொரூபம், ஆக்டிவ்னஸ் ஆஃப் தி சோல் இல்லையா. அவர் நம்ம இயக்கி கொண்டிருக்கின்றார், அதுவும் அந்த பரமாத்மா சொரூபம் தான். அனைத்து சந்நியாசிகள் என்ன செய்கிறார்கள், தவம் புரிகிறார்கள். அந்த தவத்தினுடைய சொரூபமும் நான் தான். அனைத்து இருப்புக்களுக்கும் அசல் விதை, அதாவது இருப்புக்கள் என்பது பேலன்ஸ் இல்லையா, அதற்கு மூல காரணம் வந்து நான் தான் அப்படின்றது சொல்றார். புத்திசாலிக்குள் இருக்கக்கூடிய அந்த பகுத்தறிவும் நானே, அந்த சொரூபமும் நானே. அனைத்து சக்தி வாய்ந்த ஆண்களில் இருக்கக்கூடிய வீரம் வந்து வீரமும் வலிமையும், வீரம் என்பது நெஞ்சுரத்தை எதிர்த்து போராடணும் என்ற அந்த மன பக்குவத்தை வந்து சொல்றது வந்து வீரம். அதே மாதிரி உடல் வந்து வலிமையாக இருக்கக்கூடிய அந்த சொரூபமும் வந்து பகவானுடைய சொரூபம். இல்லற வாழ்க்கையில் வந்து தர்ம கொள்கைக்கு விரோதம், அதாவது தாம்பத்தியத்திலும் என்னுடைய சொரூபம் தான் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காரு. கிருஷ்ணரை பற்றி சிலருக்கு ஏன் தெரியவில்லை அப்படிங்கறது வந்து நீங்க இதை படிச்சிட்ட பிறகு வேணா நீங்க சாட்ல போடுங்க. எஸ், 12th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ये चैव सात्विका भावा राजसास्तामसाश्च ये मत्त एवेति तान् विद्धि न तेषु ते मयि. எஸ், சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. இந்த சிருஷ்டியை படைச்சவரே அவர்தான். அதற்கு 3 குணங்களையுமே வந்து அவர்தான் வந்து படைத்தார். சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த 3 குணங்களுக்குமே அந்த 3 குணங்களுமே அவரிடமிருந்து தான் தோன்றியது. அப்படி இருக்கும் பொழுது அதை கட்டுப்படுத்துபவரும் அவர்தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை நீ அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன் இல்லையா. எவ்வாறு ஒரு அரசன் வந்து அந்த அரசை ஆள்றதுக்கான அதாவது லா வந்து நம்ம கிரியேட் பண்றாங்க, நம்ம கூட வந்து சட்ட திட்டங்கள் எல்லாமே ஒரு நாட்டுல வந்து சட்டத்திட்டங்கள் இல்லாம வந்து ஒரு அரசாட்சி நடக்காது. அதே மாதிரி ஒரு மன்னனாக இருக்கக்கூடியவன் அவன் வந்து சட்ட திட்டங்களை தன் நாட்டு மக்களுக்கு வந்து ஏற்றுகின்றான். ஆனால் மன்னன் வந்து அந்த சட்ட திட்டத்திற்கு கட்டுப்பட்டவன் அல்ல. அதே போலதான் இந்த சிருஷ்டியை வந்து படைத்தவர் அவரேதான். அவரிலிருந்து தோன்றியதுதான் அனைத்துமே. இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த மாயைக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர் இல்லையா. அதனால்தான் அவர் சுதந்திரமானவர். இங்கிலீஷ்ல சொல்லணும்னாக்கா அலூஃப்னு சொல்லுவாங்க. நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள்ளே அடக்கம். அனைத்துமே பகவானுக்குள்ளே தான் அடக்கம். சோ அதை நம்ம புரிந்து கொள்ளணும். எஸ், ஒரு நிமிஷம். எஸ், 13 வாசிங் மாதாஜி.
त्रिभिर्गुणमयैर्भावै येभि सर्वमिदं जगत् मोहितं नाभिजानाति मामेभ्य परमव्ययम्. எஸ் திரிபீர் குணமயிர் பாவைர், அதாவது சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் இந்த 3 குணங்களில் நாம மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட பகவானை வந்து நம்மளால முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. சோ நாம இந்த குணங்களுடைய சொரூபங்களால பாத்தீங்கன்னாக்கா என்வியஸ்னஸ் இல்லையா, பொறாமையினுடைய ஹையஸ்ட் லெவல் அது இருக்கு நம்ம கிட்ட. அடுத்து அறியாமையில இருக்கும் இக்னரன்ஸ் இல்லையா, அடுத்து ஆங்கர் கோபம், அதுக்கப்புறம் லஸ்ட் மோகம், அதுக்கப்புறம் வந்து கிரீட் பேராசை, அப்புறம் வந்து ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் போலியான அகங்காரம், ப்ரைடு நமக்கு வந்து தற்பெருமை நமக்கு உண்டு. இந்த மாதிரி இத்தனை குணாதிசயங்களை வந்து நாம் இதெல்லாமே கீழியல்பு குணங்கள். இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து மேல இருக்கக்கூடிய அந்த தளத்திற்கு இதையெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணாதான் நம்ம பகவானுடைய திருநாட்டிற்கு செல்ல முடியும். ஆனால் இந்த ரஜஸ் மற்றும் தமஸ்ல இருக்கும் பொழுது இந்த குணாதிசயங்கள் வந்து மேலோங்கி இருக்கும். சோ அதனால இதை இருந்து நாம வந்து கண்டிப்பாக வெளியேற மாயன் பிடியிலிருந்து ஒருவன் எப்படி வெல்ல முடியும்? வெறுமனே பக்தி, நம்ம எவ்வாறு பகவானுக்கு சரணாகதி அதாவது நம்மள சமர்ப்பிக்கின்றோமோ அதற்கேற்றவாறு பகவானும் நம்மளுக்கு வந்து அருள் புரிகின்றார். எஸ் வாசிங்க மாதாஜி. தெய்வீ ஏஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயா மேதாம் தரந்தி தே. எஸ் அதாவது தெய்வீ, அதாவது ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது இல்லையா, ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதை எளிதில் கடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த பௌதீக உலகமே மெட்டீரியல் நேச்சர் இல்லையா, இந்த மெட்டீரியல் எனர்ஜில தான், அதாவது பொருள் ஆற்றலில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சிருஷ்டியினுடைய 3 குணங்கள் மாயையால் இது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நாம் இதை வந்து வெல்லணும்னாக்கா பக்தியில மட்டும்தான் வெல்ல முடியும், வேற எதுலையுமே நம்மளால வெல்ல முடியாது. சோ ஆனால் பகவானிடம் சரணடைந்தோர் இதை எளிதில் கடக்கலாம். சோ இந்த சரணடைதல் என்பது எவ்வாறு நம்ம வந்து நம்மள நாம எடுத்து செல்றது, அதற்கு 6 விதமான அறிகுறிகள். ஒன்று அனுகூலியஸ்ய சங்கல்பா அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அக்செப்டிங் எவ்ரிதிங் ஃபேவரபிள், நமக்கு எதெல்லாம் சாதகமா இருக்கோ அதையே நாம ஏற்றுக்கொள்ளுதல், அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பிரதிகூலேஷ்ய வர்ஜினம் அப்படின்னா ரிஜெக்ட் எவ்ரிதிங் அன்ஃபேவரபிள், அதாவது நமக்கு எதெல்லாம் வந்து ஃபேவரபிளா இல்லையோ அது எல்லாமே நம்ம ரிஜெக்ட் பண்றது. அடுத்து ரக்ஷிஷ்யதி விவஸ்வசோ, அதாவது தட் கிருஷ்ணா வில் கிவ் ப்ரொடெக்ஷன், பகவான் நமக்கு எப்பொழுதுமே ரட்சணை கொடுப்பார் அப்படிங்கறது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கணும். அதுக்கடுத்து கோபித்வே வர்ணம் ததா, அதாவது கஃபர்ம் கன்விக்ஷன், அதாவது நம்ம மனசு நினைக்கணும் அவரை தவிர நம்மளை யாரும் ரட்சிப்பவர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது, அந்த பரம்பொருளை தவிர அப்படின்றது மனசுல வந்து தீர்க்கமான அந்த முடிவு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆத்ம நிக்ஷேபா, அதாவது செல்ஃப் சரண்டர் ஆக்ட்ஸ் திங்ஸ் ஆஸ் கிருஷ்ணா ஆஸ் டிசையர்ஸ், அதாவது நம்ம எதையுமே வந்து மனசுல வந்து மனசளவுல நம்ம அவருக்கு சரணாகதி அடையும் பொழுது ஆக்ட்ஸ் அண்ட் திங்ஸ் ஆஸ் கிருஷ்ணா டிசையர்ஸ், அதாவது பகவான் என்ன நினைக்கிறாரோ அதற்கேற்றவாறு நம்மளுடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்துக் கொள்ளுதல். எஸ் நம்ம உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு சொல்றாங்க அது அப்படியே ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும். அடுத்து கார்பண்யானாக்க ஹியூமிலிட்டி, அதாவது நம்ம எல்லாமே சகிக்கக்கூடிய தன்மையை நாம வந்து வளர்த்து கொள்றது. இத்தனை சுபாவங்களையும் நாம இருக்கும் பொழுது இதெல்லாம் தான் அறிகுறிகள். சரணடைதல் என்பதற்கு இந்த 6 அறிகுறிகள் என்பது நமக்கு முக்கியம். சோ இந்த 6 அறிகுறிகளை நாம வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அந்த பகவானிடத்தில் சரணடையக்கூடிய அந்த பக்குவ நிலை நமக்கு வருகின்றது. இங்க சம்சார சாகரம் என்னும் இந்த கடல் இல்லையா, மாயையில் சிக்கிக்கொண்டு நாம வந்து தத்தளிக்கும் பொழுது இதுல நீந்தி நாம கரை சேரணும் என்பது நமக்கு வந்து ஆத்ம ஞானத்தை நாம ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது மட்டுமே முடியும். ஆனால் பக்தி செய்யும் பொழுது பகவானே நம்மளை கையை விட்டு தூக்கி காப்பாத்தி விட்டுருவார். அதனால அந்த மனசுல அந்த திடமான நம்பிக்கையை நம்ம வந்து வளர்த்து கொண்டு நம்ம பக்தி செயலில் நம்மளை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். எஸ் வாசிங்க மாதாஜி. நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமாஹ மாயையா பஹ்ருத ஞானா ஆசுரம் பாவமாசிதாஹ. எஸ் சற்றும் அறிவற்ற மூடர்களும் 4 விதமான, அதாவது துஷ்கிருத்தினோ சுக்ருத்தினோ இவங்களை பத்தி படிக்க போறோம். 4 விதமான நல்லோர்கள் பகவானுக்கு யாரு தொண்டு புரிய மாட்டார்கள். நல்லோர்கள் வந்து தொண்டு புரிவார்கள், தீயோர்கள் வந்து தொண்டு புரியவே மாட்டார்கள். இந்த 4 விதம் யாருன்றதை நம்ம பாக்குறோம். துஷ்கிருத்தினோ மீன்ஸ் அதாவது தீயவர்கள், அதே மாதிரி நல்லோர்கள் வந்து சுக்ரித்தினோ அப்படின்னு சொல்லுவாங்க. யார் என்றதை நாம இங்க பார்க்கலாம். மூடர்கள்
அதாவது முட்டாள்தனம், ஃபூலிஷ்னஸ், சற்றும் அறிவற்ற மூடர்களும், மனிதர்களில் கடைநிலையோர், அதாவது கொலை கொள்ளை புரிபவர்கள், சண்டாளர்கள், அடுத்து மாயையால் அறிவு கவரப்பட்டவர், வெறும் பிலாசபிக்கல், அதாவது வரட்டு தத்துவங்களை மட்டுமே உணர்ந்தவர்கள், பக்தி இருக்காது, அப்படிப்பட்டவர்கள், அசுரரின் நாத்திகத்தன்மை ஏற்றவர்களுமான, அதாவது நாத்திகவாதிகள் ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவது கிடையாதுன்னு சொல்லிட்டாரு பகவான். எஸ், நமக்கு சமர்ப்பணம் என்பது ரொம்ப முக்கியம். உதாரணம் கொடுக்கலாமா? யாராவது எக்ஸாம்பிள் சொல்வீங்களா? சோ மூடர்களுக்கு நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள், மூடத்தனமா செயல்படுவதற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் இல்லையா? யாராவது சொல்ல முடிஞ்சா அட்லீஸ்ட் ஒரு இந்த சாட்ல போடலாம். மூடத்தனத்திற்கு நம்ம சொல்லுவோம் இல்லை, எக்ஸாம்பிள் நம்ம யாரையாவது திட்டினோட அந்த பேர்ல தான் திட்டுவோம். பிளைண்டா கண்ணு மூடித்தனமா செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நாம என்ன சொல்றோம்? புத்தியே உபயோகப்படுத்தாம. மூடர்கள், கழுத மாதிரி நம்ம கஷ்டப்படுவோம் இல்லையா? கழுதைக்கு தலை மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா புல்லுக்கட்டு, ஒரு சிறிய புல்லுக்கட்டு வந்து அவன் கழுத மேல நிறைய சுமையை போட்டிருப்பாங்களாம். சோ அந்த வண்ணான் வந்து கழுத மேல நிறைய சுமையை வந்து போட்டிருப்பாங்க. ஆனா அந்த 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 சுமையில வந்து என்ன பண்ணிருக்கோம், குச்சியை சொருவி அதுக்கு முன்னாடி வந்து புல்கட்டு வந்து அது வந்து தொங்கிட்டு இருக்கும். அது அசையவே அசையாது, அது அடிச்சா கூட அசையாது. கழுதை மட்டும்தான் முன்னாடி போய் பின்னாடி வரும். அதாவது அந்த மாதிரி ஒரு இயல்பு. அதனால வந்து அந்த புல்கட்டு பார்த்த உடனே தான் ஒண்ணு, அதாவது அந்த புல்ல சாப்பிடலான்றதுக்காக ஒரு அடியா எடுத்து வச்சுட்டு முன்னாடி போவோம். அந்த மாதிரி அது எந்த டெஸ்டினேஷனுக்கு போகணுமோ இறுதி வரைக்கும் அது புல்லு கிடைக்காது அதுக்கு. ஆனா அந்த புல்ல காட்டி காட்டி தன்னுடைய செயல்பாடுகள் இல்லையா? அதே மாதிரிதான் மூடர்களும் வந்து இந்த பௌதிக லாபத்திற்காக மட்டுமே தங்களை வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்பவர்களுடைய செயல்பாடுகள் வந்து இதுலதான். ஒன்லி எக்கனாமிக் டெவலப்மெண்ட். சோ பக்தி என்பது இருக்காது. அப்படிப்பட்ட ஃபூலிஷ்னஸ் பீப்புள் தான் இது. துஷ்கிருதினோ ஆசுரம் பாவம். சோ நரதாமா இங்க வந்து 2வது சண்டாளர்களை பற்றி நாம படிச்சோம் இல்லையா? சண்டாளர்கள்ல வந்து ஜகாய் மதாய்ன்னு 2 பேர். அவங்க வந்து கொலை கொள்ளை புரிபவர்கள். நித்யானந்த பிரபுவால் அவர்கள் வந்து அவர்களுடைய கருணையால் இவர்கள் வந்து பிற்காலத்துல வந்து ஒரு நல்ல பக்தர்கள் ஆனார்கள். ஆசுரம் பாவம், அதாவது இவர் வந்து நாத்திகர்கள் பேசுறவங்க இல்லையா? கடவுளை பத்தி அகெயின்ஸ்டா பேசக்கூடியவர்கள் மேல. கீழே வந்து அசுரத்தன்மை வாய்ந்தவர்கள். சோ அதாவது நம்ம எக்ஸாம்பிள் ராவணன் கூட நம்ம சொல்கின்றோம். கடுந்தவம் புரிந்து இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைச்சான். சோ அது அவனுடைய இயல்பு. எஸ், நெக்ஸ்ட் 16th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோர்ஜுன ஆர்த்தா ஜிக்யா சுரர்த்தார்த்தி ஞானி ச பரதர்ஷப. அதாவது 4 விதமான சுக்ருத்தினோ, அதாவது நல்லோர்கள் யார் அப்படிங்கறத வந்து நாம இங்க பார்க்கின்றோம். சோ நமக்கு எப்பெல்லாம் நம்ம பகவானை தேடுவோம், கடவுளை எப்ப நம்ம தேடுறோம், யாருக்காவது தெரியுமா? when we'll always be searching for the God. எப்பெல்லாம் நமக்கு வந்து பகவானை நினைக்கணும், கடவுளை நினைக்கணும், அது தேவர்களா கூட இருக்கட்டும், எப்பெல்லாம் நாம் நினைப்போம்? சங்கடத்துல இருக்கும்பொழுது இல்லையா? 4 விதமான, அதாவது துயருற்றோர் ஃபர்ஸ்ட், சதா சர்வகாலமும் வந்து துன்பத்திலே உழண்டு கொண்டிருப்பவர்கள் பகவான் மேல நம்பிக்கையோடு அவர்களுடைய செயல்பாடுகளை பக்தியை செய்வார்கள். நெக்ஸ்ட் செல்வத்தை விரும்புவோர், அதாவது நல்ல செல்வம் சேர்த்து நல்ல நற்காரியங்கள், கோயில் குளங்களுக்கு எல்லாமே வந்து செலவு கொடுக்கணும், அந்த மாதிரி தானங்கள் வழங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்கள் செல்வத்தை, கஷ்ட துக்கம், எஸ் பிரேமா மாதேஜ் கரெக்ட். கேள்வி உடையோர், அதை இதை பத்தி என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? இன்னும் மேல ஞானத்தை பற்றி புரிஞ்சுக்கணும், பகவானை பற்றி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய கேள்வி உடையோர், அதாவது இன்க்விஸ்டிக் பீப்புள்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ ஆஃப்டர் டூயிங் மிஸ்டேக்ஸ், எஸ் நம்ம தப்பு செஞ்சா கூட நம்ம தவறு செய்தோமே, பகவானே என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அந்த மனசுல நம்ம நினைப்போம். சங்கடங்கள் வரும்போதெல்லாம் நம்ம கடவுளை நினைப்போம். நம்ம ரிலேஷன்ஷிப்பை நினைக்கிறோமோ இல்லையோ, ஆனா கடவுளை நினைப்போம். பூரணத்தின் அறிவை தேடுவோர், அதாவது அந்த பரம்பொருளுடைய அறிவை தேடுபவர், ஞான யோகத்தில் நிலை பெற்றவர்கள், அவர்கள் வந்து இந்த 4 விதமான நல்லோர்கள். எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்க யாருன்னு சொல்ல முடியுமா? சுக்ரீத்தோருக்கு உதாரணங்கள் யாராவது சொல்ல முடியுமா? சோ இங்க கஜேந்திர மோக்ஷம், இது வந்து சங்கடத்துல இருக்கிறதுக்கு எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. அதே மாதிரி திரௌபதி கூட இல்லையா, வஸ்திராபரணம் வந்து பகவான் வந்து வழங்கினார். சுகதேவ கோஸ்வாமி, இவர் வந்து செகண்ட், இது என்ன எக்ஸாம்பிள் கொடுத்தோம் நம்ம வந்து? சோ செல்வத்தை விரும்புவோர், கேள்வியை உடையோர், பூர்ணத்தின் அறிவை தேடுவோர், அந்த நிலையில வருவாங்க. சுகதேவ கோஸ்வாமியுடைய ஜனனம், இவர் வந்து 16 இயர்ஸ் வந்து தாயினுடைய கருவிலே இருந்து பிறந்த பிறகு டைரக்டா அப்படியே வந்து காட்டை நோக்கி சென்று விட்டாராம். அதாவது அவரு பிறக்கும் பொழுதே வந்து விடுதலை அடைந்த ஆத்மாவாக பிறந்தார். அதே மாதிரி இங்க
சுகதேவ கோஸ்வாமி பரிஷித் மகாராஜுக்கு இடையில நடக்கக்கூடியதுதான் என்டையர் பாகவதமே. அந்த அவர்கள் சுகதேவ கோஸ்வாமி எடுத்துரைப்பார், அதை வந்து பரிஷித் மகாராஜ் வந்து கேட்டுக்கொள்வார். அவருக்கு என்ன கேள்விகள் இருக்கோ அதை கேட்ட பதில்கள் எல்லாம் வந்துட்டே இருக்கும். சோ இது வந்து கேள்வி உடையோர். அடுத்து துருவ மகாராஜ், இவரும் வந்து பாத்தீங்கன்னாக்க பகவானிடத்தில் வந்து அன்பு, அதாவது பூர்ணத்தினுடைய அறிவை தேடுவோர். சோ அவரும் வந்து தவங்கள் புரிந்து பகவானுடைய பாஞ்சஜன்யத்தால் வந்து அவருக்கு வந்து அந்த ஸ்பரிசம் வந்து வழங்கப்பட்டது. வரங்கள் வந்து அவருக்கு துருவ நட்சத்திரம் என்று நாம ஒன்று இருக்கின்றது என்றால் நித்தியமான ஒரு உலகம் அது. நித்தியமற்ற உலகத்திலே ஒரு அந்த துருவ நட்சத்திரம் வந்து நித்தியமானது. ராமர் அனுமனுக்கு சேவை செய்வது என்பது சர்வேட்டர்ஷிப் இல்லையா? சோ சூத சூத கோஸ்வாமி வந்து நைமிஷரியனத்துல வந்து சௌனிக்க முனிவர்கள் தலைமையில வந்து அவர்கள் வந்து பாகவதத்தை கேட்கக்கூடிய இந்த இது மேல பரிஷித் மகாராஜ் மற்றும் சுகதேவ் கோஸ்வாமி இவர்கள் இருவருக்கும் இடையில நடந்த உரையாடலை தான் சுத கோஸ்வாமி அவர்கள் வந்து அந்த சௌனிக்க முனிவர்கள் தலைமையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே 1000 ஆண்டுகள் வேள்விகள் நடத்தி இந்த பாகவதத்தை அவர்கள் கேட்டார்கள் என்று. அதாவது இவங்களுக்கு வந்து கேள்வி உடையோ இன்க்விஸ்டிக்கா இருக்கிறது அதுக்கான எக்ஸாம்பிள். இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வந்து கொடுக்கிறோம். எஸ் 17th வாசிங்க மாதாஜி. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏக பக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்யர்த்தம் அகம் சச்ச மம ப்ரியஹ. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி செய்பவரே பகவானுக்கு வந்து தொண்டில் ஈடுபட்டிரு, அவனே சிறந்தவன் சொல்லிட்டார். அதாவது 4வது சதா சர்வ காலமும் பகவானை வந்து அவரை பற்றிய நினைவில் அவருக்கு வந்து தொண்டு புரிபவன், ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வன், அவனே வந்து அந்த 4 விதமான நல்லோர்களிலே மிக உயர்ந்தவர்களாக சிறந்தவனாக பகவான் இங்கே எடுத்துரைக்கிறேன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று அவரை பற்றி தெரிந்து கொள்ளணும் அவனுடைய முயற்சி, அதற்கு அவன் செய்யக்கூடிய சமர்ப்பணம் மற்றும் பக்தி. சோ பக்தியை செலுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கலி பகவானும் வந்து அவருக்கு வந்து அருள் பாலிக்கின்றார் இல்லையா? உள்ளுக்குள்ள இருந்து அந்த ஞானத்தையும் அவர் அபிவிருத்தி செய்கிறார். இப்ப நம்ம இந்த பௌதீகத்திலேயே நம்ம எடுத்துட்டாலும் நாம ஒருத்தருக்கு வந்து செய்யக்கூடிய உதவி அவரும் நமக்கு திருப்பி வந்து ரெசிப்ரோகேட் பண்றாங்க இல்லையா? அதே போலதான் நாம பக்தி செய்யும் பொழுது நம்மளை நோக்கி ஒருத்தர் வந்து பக்தி செய்யறாங்கன்னா அவர்களை ரட்சிக்கக்கூடிய எண்ணம் பகவானுக்கு உண்டு. நம்ம பக்தி செய்யலன்னாலும் நமக்கு என்ன கொடுக்கணுமோ அது பேசிக் எல்லாமே அவர் தான் வழங்கிட்டு இருக்கார். ஆனா பக்தி செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் அட்டென்ஷனா வந்து நம்மள வந்து அவர் பகவான் வந்து ரட்சணை என்பது செய்கின்றார். நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பகூனாம் ஜன்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹ. எஸ் பகூனாம் ஜென்மானாம் இல்லையா? பற்பல பிறவிகள் ஜென்மங்களை எடுத்து அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி அனைத்துமே வாசுதேவன் என்று அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் என்னை என்று அறிந்து என்னிடம் வந்து சரணடைகின்றான். அப்படிப்பட்ட மகாத்மா மிகவும் அரிதானவன், வெரி ரேர் டு அச்சீவ் அப்படிங்கிறது வந்து இங்க அழகாக எடுத்துரைக்கிறார் பகவான். எஸ் 20th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. காமைஸ்தைஸ்தைர்ஹிதஜ்ஞானா பிரபத்யந்தேன்ய தேவதாः தம் தம் நியமமாஸ்தாய பிரகிருத்யா நியதா ஸ்வயா. எஸ் ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள். நாம இந்த பௌதீக உலகத்துல வந்து நமக்கு பற்றுதல் உண்டு, இல்லைன்னு நம்ம யாருமே மறுக்க முடியாது இல்லையா? இப்ப பகவத்கீதை ஏதோ கொஞ்சம் படிச்சுட்டே வரும், அதனால வந்து அந்த பற்றுதலுடைய அளவை நம்ம குறைச்சுட்டே வரும். ஆனா பற்றுதல் என்பது நமக்கு இருந்துதான் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த சிஷ்யனுடைய 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்துல நாம ஐக்கியமா இருக்கிறதுனால தான். சோ அதே வந்து ரஜோகுணத்துல இருந்தா பேராசை என்பது நம்ம கிட்ட இருக்கும், பொறாமை என்பது நம்ம கிட்ட இருக்கும். சோ அந்த ரஜோகுணத்தை நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். மூளையே வேலை செய்யாதவங்க தான் வந்து சோம்பேறித்தனமா இருக்கிறவங்க தான் தமசிக் குணம். சோ அடுத்தவர்களுக்கும் நன்மையை பற்றி நினைக்கக்கூடியவர்கள் வந்து சத்துவ குணத்துல இருப்பாங்க. நம்மளால ஈஸியா இதை எவாலுவேஷன், அடுத்தவர்களை போய் நம்ம எவாலுவேஷன் பண்ண வேண்டாம். நம்ம கிட்ட என்னென்ன குணங்கள் இருக்கு என்பதை, எதை நம்ம தவிர்க்கணும், எதை நம்ம அபிவிருத்தி செய்துக்கணும் அப்படிங்கிற எவாலுவேஷன் நம்ம மாற்றம் என்பது நம்ம கிட்ட இருந்து தொடங்கணும்னு எப்பயுமே நினைக்கணும். அடுத்தவர்கள் கிட்ட இருந்து நம்ம மாற்றத்தை எதிர்பார்க்க கூடாது. நாம மாற்றத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அதற்கு அலைன் ஆயிடுவாங்க. ஆனா நாம போய் டைரக்டா அவங்களுக்கு சொல்லி நீ மாறு அப்படின்னு நம்ம சொல்றதை விட நாம மாறிட்டா ஆட்டோமேட்டிக்லி அவங்களும் நம்மள அதே நிலைக்கு வந்துருவாங்க. சோ ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள்
தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளை நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். சோ தேவதேவ வழிபாடு இங்க பாத்தீங்கன்னாக்க கீழே வந்து பூதங்களை வழிபடுறவங்களும் இருக்காங்க. இந்த பிளாக் மேஜிக் செய்வாங்க இல்லையா, பில்லி சூன்யம் செய்யறவங்க எல்லாருமே இதுதான். இங்க வந்து மனிதர்கள் வந்து ஹிட்லர் கல்கட்டால வந்து ஒரு ஆள் வந்து ஹிட்லருடைய அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு நமஸ்காரங்கள், அவரையே கடவுளாக நினைச்சோம். மனிதர்களை கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடவுளாக நினைத்து நாம வந்து அவர்களுக்கு வந்து வணக்கம் செலுத்துகின்றோம் இல்லையா. அவங்களே கடவுள். எத்தனையோ பேர் அரசியல்வாதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுல வந்து சாமி போட்டோ இருக்கோ இல்லையோ நம்ம தலைவரை போட்டோ வச்சு அன்றாடம் அவருக்கு வந்து ஒரு நமஸ்காரத்தை சொல்கின்றோம் இல்லையா. சோ அந்த மாதிரி மனிதர்களையே நம்ம வந்து கடவுளாக மாற்றி அந்த வழிபாட்டு முறைகளையும் நாம நியமங்களையும் பின்பற்றுகின்றோம் இல்லையா. தேவர்களிடம் வந்து சரணடைகின்றோம். சரணடைதல் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனா நம்ம வந்து அவர்களிடத்துல பிசினஸ் டீலிங் செய்யறோம், அது தவறு. சோ தவறான வழிபாட்டு முறையை நாம வந்து ஏற்படுத்தி கொள்கின்றோம். சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் வந்து தேவ வழிபாடு செய்வார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து அந்த ரஜோகுணத்து இயல்பான அந்த பேராசை இருக்கக்கூடிய அதே ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் அத்தகைய ஒரு இடம் தன்னுடைய சமர்ப்பணத்தை செய்து அந்த வழிபாட்டுல தான் ஈடுபடுவாங்க. அடுத்து தாம்சிக் நேச்சர் இருப்பவங்க வந்து இந்த பேய் பிசாசுகள் பூதங்களை தான் வந்து வணங்குவார்கள் அப்படிங்கறது நாம இங்க தெரிஞ்சுக்கணும். எஸ் வாசிங்க மாதாஜி 21. यो यो यां तनुं भक्त श्रद्धयार्चितुमिच्छति तस्य तस्याचलां श्रद्धां तामेव विदधाम्यहम्. हरे कृष्ण. யோ யோ யாம் யாம் தனு தனும் பக்த, அதாவது எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா குடிக்கொண்டிருக்கின்றார் இல்லையா. சோ நித்தியமாக வாசம், அவர் வாசம் இல்லை என்றால் நாம இந்த உலகத்துல நடமாடி கொண்டிருக்கவில்லை என்று பொருள். பிணமாக மாறி நம்ம எப்பயோ போயிருப்போம். சோ இந்த ஆத்மா இந்த உடல்ல ஒட்டிண்டு இருக்கு, அதை வந்து ஆக்டிவா வச்சிருக்கிறது, செயலாற்றி கொண்டிருப்பவர் அந்த பரம்பொருள் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். தேவர்களை வழிபட வேண்டும் என்று ஒருவன் விரும்பும் பொழுது நம்ம மனசுல அந்த ஆசை ஏற்பட்டாக்கா அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செலுத்துவதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன். அதாவது தன்னை வணங்கவில்லை என்றாலும் யாரையோ வணங்குற போது வணங்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த மனிதனுடைய ஆசையை வந்து அந்த உணர்வை வந்து பகவானே ஊர்ஜிதப்படுத்துகின்றார். ஏனென்றால் பற்பல பிறவிகள் வந்து தேவ வழிபாடை செய்த பிறகு பக்குவம் அடைந்துதான் வந்து பகவானையே வழிபடக்கூடிய பிராப்தத்தை நாம அடைகின்றோம். எஸ், அடுத்து வாசிங்க மாதாஜி. சதயா சத்தயா யுக்த தஸ்யாராதனமீகதே லபதே ச ததக் காமான் மயைவ விஹிதான் ஹிதான். எஸ், அதாவது இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து ஒருவர் குறிப்பிட்ட நம்பிக்கையை வந்து ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய பகவான் அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான் இல்லையா. இந்த பௌதிக ஆசைகள் எல்லாமே நமக்கு ஒரு வீடு வேணும், அதுக்கப்புறம் ஒரு நிலம் வாங்கணும், என் குழந்தைக்கு இது படிக்க வைக்கணும், அவளுக்கு இந்த வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கணும், எல்லாவற்றிலுமே நம்ம போயிட்டு அந்த தேவர்களிடத்துல வந்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை வச்சு அவங்களுக்கு நான் இது செய்யறேன் அது செய்யறேன் அதை சாத்துறேன் இதை சாத்துறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி கொள்கிறோம் இல்லையா. சோ நம்ம நவகிரக ஸ்தலங்களுக்கெல்லாம் நம்ம எங்க ஜாதகம் பார்த்தாலும் இந்த கோயில போய் நீ அந்த பூஜை செய்ய வருஷம், அதாவது நீ வந்து 1 இயருக்கு நீ வந்து இதை கட்டிடு, அதுக்கப்புறம் அர்ச்சனை டிக்கெட் போட்டுடு, ஸோ எவ்ரி மந்த் உனக்கு பிரசாதம் வரும் அப்படிலாம் நம்ம நீங்க எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் இது சொல்வார் நவகிரகங்கள். சோ அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஆசைகளை எல்லாம் நாம வந்து நம்மளுடைய சங்கடங்களை வந்து தீர்ப்பதற்கு என்ன வழி அப்படின்னு நினைட்டு நம்ம போறோம். ஆனா உண்மையிலேயே சங்கடங்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தான் நாம வேண்டி நிற்கணும் இல்லையா. சங்கடம் நாம செய்த கர்மத்தினுடைய பலன், அந்த கர்ம பலனை நாம இப்ப அனுபவிக்கலைன்னாலும் நம்ம போஸ்ட்போனிங் தான். பகவானுடைய கருணை இருந்தா மட்டும்தான் அந்த பாவ விளைவுகளை நமக்கு வந்து வேறு அந்த நமக்கு மோட்சம் கிடைக்கும். அதை தவிர்த்து நம்ம கர்மங்கள்ல இருந்து நம்ம என்னைக்குமே நம்ம வெளியில வர முடியாது. நம்ம கர்ம விளைவுகளை நம்ம வந்து என்னைக்கும் கிளியர் பண்ணணும். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும். அதாவது தேவர்களுக்கு எல்லாமே அந்த வரங்களை வந்து வழங்கக்கூடிய அந்த அருள் வந்து பகவான் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறார். சோ அவரிடம் இருந்து வருவதுதான் அந்த அருள் கூட. அதனால இன்டைரக்ட்லி we are receiving the mercy of Lord அப்படிங்கறது வந்து நாம இங்க புரிந்து கொள்ளணும். எஸ் 23 வாசிங்க மாதாஜி. அந்தவத்து ஃபலம் தேஷாம் தத் பவத்ய அல்பமேதசாம் தேவான் தேவயஜ்ஞோ யாந்தி மத் பக்தா யாந்தி மாமபி. எஸ், தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டதாகும். எஸ், அதாவது தேவர்கள் வழிபாடு எந்த எதிர்பார்ப்புமின்றி நம்ம வந்து
தேவர்களை வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுது கண்டிப்பாக அவர்கள் என்ன நமக்கு கொடுக்கணுமோ அதை கொடுப்பாங்க. நாம அவங்க கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா அப்படி கிடையாது. நம்ம ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அந்த வழிபாட்டு முறையை நம்ம வந்து ஏற்படுத்திக்கிறோம். ஆனால்தான் நம்ம வந்து எந்த ஒரு நன்மையான காரியம் செய்த போது மீண்டும் மீண்டும் போய் அந்த ஸ்தலத்திற்கு போய் நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வருஷத்துக்கு ஒரு முறை எதுக்கு போறது? வரக்கூடிய வரங்கள் வந்து ஒரு தற்காலிகமான பலன்களை மட்டும்தான் நமக்கு வழங்கும். பர்மனன்ட் சொல்யூஷன் எதுவுமே கிடையாது இங்க. ஏன்னா நித்தியமற்ற வாழ்க்கை இங்க. இந்த லோகமே வந்து நித்தியமற்றது அப்படின்னா இந்த துக்காலயத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அசாஸ்வதமான நிலையில இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது வந்து இங்க எல்லாமே பர்மனண்டா நம்ம எந்த சொல்யூஷனுமே நம்மளால வாங்க முடியாது. தற்காலிகமான பலன்கள் மட்டும்தான் நம்ம பெறுகின்றோம். அது தேவர்களுடைய தவறு கிடையாது. எல்லாமே இங்க தற்காலிகமானது. அப்படி இருக்கும்போது நமக்கு கிடைக்க பெறக்கூடிய அந்த வரங்களும் வந்து தற்காலிகம். அந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு மாதிரிதான் தேவர்களை வழிபடுவோர் தேவ உலகங்களுக்கு செல்கிறார்கள். நம்ம ஒரு குறிப்பிட்ட தேவதையை நம்ம வணங்குகின்றோம் என்றால் நாம இறந்த பிறகு அந்த உலகத்திற்கு நாம செல்கின்றோம். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத இலக்கை அடைகின்றனர். ஆனா அப்படின்னா வைகுண்டம் அந்த கோலோகத்திற்கு சென்றால் மீண்டும் நாம திரும்பி இந்த இடத்துக்கு வரமாட்டோம். வேற எந்த உலகத்துக்கு போனாலுமே மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நாம பிறவி எடுப்போம். அதனால்தான் நித்தியமற்ற வாழ்க்கை. நம்ம புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். திருப்பி திருப்பி நம்ம பிறந்துட்டே இருப்போம், இறந்துட்டே இருப்போம். பிறந்த பிறகு மரணம் நிச்சயம் இல்லையா? வாழறோம், வயோதிகம், வியாதி இதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் நம்ம வந்து போகணும். எஸ் 24 வாசிங்க மாதாஜி. அவ்யக்தம் வ்யக்திமாபன்னம் மன்யந்தே மாம புத்தயः பரம் பாவமஜானந்தோ மமாவ்யயமனுத்தமம். எஸ் என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். இது வந்து யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் வெறுமனே பகவானை ஆற்றல் ரூபம் மட்டும்தான் அப்படின்னு வாதிக்கக்கூடிய, அதாவது இம்பர்சனலிஸ்ட் சொல்லுவாங்க, அருவவாதிகள் என்று சொல்வார்கள். அவர்களுக்காக சொல்லப்பட்டதுதான் இந்த ஸ்லோகம். நாம பகவான் ஆற்றலும் ரூபம் இரண்டும் உள்ளது என்பதை நாம வைத பிலாசபில இருந்து நம்ம அதுல இருந்து படிச்சுட்டு வரோம். சம்பிரதாயங்கள் 4 சம்பிரதாயங்களுமே அதை வந்து ஏற்றுக்கொள்கின்றது. பகவானுக்கு ரூபம் உண்டு என்பதை அவரே இங்கு ஊர்ஜிதப்படுத்துகின்றார். அவர்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே மாயை, அவருடைய ரூபமும் மாயை. அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் நீ கடவுள் எல்லாம் கடவுள், பிரம்ம நிலை கண்டால் நாமும் கடவுள் அப்படிங்கிற அந்த வேதாந்தத்தை வந்து அவர்கள் வந்து எடுத்துரைக்கிறார்கள். அது தவறு. நாம என்றைக்குமே வந்து பகவானோட சமமாக ஆக முடியாது. ஒன்லி த குவாலிட்டி, நித்தியமான தன்மையில இந்த ஆத்மா நித்தியமானது, பகவான் நித்தியமானவர், அது ஒண்ணுதான் நமக்கு அவருக்கும் காமனா இருக்கக்கூடிய கிரைட்டீரியா. அது தவிர்த்து வேற எதுவுமே நமக்கு அவருக்கும் வந்து காமன் கிரைட்டீரியா கிடையாது. அதை நாம வந்து புரிஞ்சுக்கணும். அவர்களை சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான இந்த பரம இயற்கை பற்றி அவர்கள் அறியார்கள். அதாவது வைகுண்டத்தை பற்றி அவர்கள், கோலோகத்தை பற்றி அவர்கள் அறிய மாட்டார்கள் என்று இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. எஸ். நாகம் பிரகாசம் சர்வஸ்ய யோக மாயா சமாவிருதः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம். எஸ், அதாவது சிற்று அறிவுரையோனுக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபொழுதும் தோன்றுவதில்லைன்னு சொல்லிட்டார். அதாவது நம்ம ஞானம் அறியாமையிலே உழண்டு கொண்டிருப்பவர்களுக்கும் அதே மாதிரி புத்தியில தாழ்ந்தவர்களுக்கும் பகவான் என்றைக்குமே தோன்றது கிடையாது. ஏனென்றால் அவர்களுடைய புரிதலே வந்து இப்ப சிற்றறி உடையவர் என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே வந்து நிஜம் என்றுதான் தோன்றும் இல்லையா? பகவான் வந்து கண்ணுல தெரியாது, கடவுள் நமக்கு இல்ல, அந்த கண்ணால பார்க்க முடியல, அதனால வந்து அவர் வெறுமனே ஆற்றல் அப்படின்னு நினைப்போம். எல்லாமே வந்து இந்த அதாவது பிரத்யக்ஷ பிரமாணம் அப்படின்னாக்கா கண்ணால் பார்ப்பது மட்டும்தான் உண்மை அப்படின்ற ஒரு தீர்மானம். அப்படிப்பட்டவர்களுக்கு பகவான் என்றைக்குமே தோன்றுவது கிடையாது. நான் எனது அந்தரங்க சக்தியால் அவர்களுக்கு வந்து அதாவது யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கிறார். நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பது அவர்கள் அறிவது கிடையாது. இங்க அப்படிதான் மூடோ அயம் நாபி ஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம். அதாவது அவர்கள் வந்து நாகம் பிரகாஷ சர்வஸ்ய, அனைத்துமே பிரகாசம், பிரகாச சர்வஸ்யம் நாகம் யோமாய சமாவிருதக மூடோ அயம் நாபி ஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம். அவ்யயம் என்றால் எல்லையற்றவர், ஆக்சுவலி அழிவற்றவர். பிறப்பற்றவர் அஜம் என்றால். அந்த மாதிரி பிறப்பற்றவரும் அழிவற்றவராக இருக்கக்கூடிய அவரை பற்றி அவர்களால் வந்து புரிந்து கொள்ள முடிவது கிடையாது. ஏனென்றால் மாயா சமாவிருதி, அதாவது மாயையால் அவர்கள் சிக்கொண்டிருக்கிறவர்கள். அவர்கள் வந்து அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டிருக்கின்றார். அதனால அவங்களுக்கு பகவானுடைய அவர் இருக்கக்கூடிய அந்த நேச்சர் வந்து அவங்களுக்கு விளங்காது. எஸ்.
வாசிங்க மாதாஜி 26. வேதாஹம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யாணி ச பூதானி மாம் து வேதன கஷ்சன. எஸ், கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போவை அனைத்தையும் அறிவேன்னு சொல்லிட்டார் பகவான். சோ அதாவது முன்னாடி எங்கிருந்து எடுக்கப்பட்டது, நம்ம தமிழ்ல அழகான ஒரு ப்ராவர்ப் இருக்கு இல்லையா, எதையெல்லாம் எங்கிருந்து எடுக்கின்றோம், எல்லாம் அங்கிருந்துதான் அவனிடமிருந்தான் எடுக்கின்றோம் இல்லையா. எல்லாம் அவரிடமிருந்துதான் தோன்றுகின்றது, எல்லாம் இங்கிருந்தே எடுக்கப்பட்டது, நாம் எதையுமே கொண்டு வரவில்லை இல்லையா. எல்லாவற்றையும் நாம் இங்கேதான் விட்டுட்டு போகணும், அதையும் நாம புரிஞ்சுக்கணும். சோ கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்று அவருக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும், இப்ப நடந்து கொண்டிருப்பதும் அவருக்கு தெரியும், இனிமே என்ன நடக்க போகின்றது என்பதும் அவருக்கு நன்னா தெரியும். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன், ஏனென்றால் அவர்தான், அவரிடமிருந்து தோன்றியவர்கள் விண்ணப்பகுதிகள், இந்த விதையளிக்கக்கூடிய தந்தையும் அவர்தான். சோ அதனால எல்லா ஜீவாத்மாக்களையும் பகவான் அறிவார், ஏனென்றால் அவருடைய ஹிருதயத்தில் இருக்கார் பரமாத்மா சுரூபமாக. ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை, அதாவது பகவானை நம்மளால அறிய முடிவது கிடையாது. நாம ஞானம் மற்றும் பக்தியில செல்லும் பொழுது மட்டும்தான் ஓரளவுக்கு நம்மள பகவானை புரிஞ்சுக்க முடியும், அதுவும் நம்மளால 100% புரியாது. சோ பக்தியில இருப்பவங்களுக்கு கண்டிப்பா அவரை புரிந்து கொள்ள முடியும். மாயையின் இருமைகளில் ஒருவர் எவ்வாறு விடுபட முடியும், யாராவது ஆன்சர் சொல்லலாம் இப்போ. சோ எவ்வாறு நம்ம மாயையின் விடியிலிருந்து நம்ம வெளியே வர முடியும்? எஸ், 78 அட்லீஸ்ட் சாட்ல போடுங்க. ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்த்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதாக. ஹரே கிருஷ்ண. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். அழகான ஸ்லோகம் இது. நம்மளுடைய முந்தைய பிறவியும் சரி, இந்த பிறவியும் சரி, நமக்கு எல்லாருக்குமே பாவ புண்ணியம் என்ற 2 அக்கௌண்ட்ஸ் இருக்கு, அதாவது பேலன்ஸ் இல்லையா. அந்த இரண்டுமே புண்ணியங்கள் எல்லாம் பகவானுக்கு சமர்ப்பித்து பாவத்திலிருந்து நாம விடுபட்டு இருந்தா மட்டும்தான், அதாவது எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து, அதாவது இந்த மாயை என்னும் இந்த பிடியிலிருந்து, இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்களிலிருந்து நாம வேறுபட்டு பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ, அதாவது முழுமையாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஏற்படுவர். நமக்கு எல்லாமே பிளக்சுவேட்டிங், நாம இன்னும் அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு அட்லீஸ்ட் நம்ம சத்துவ குணத்திற்காவது நம்ம நிலை பெறணும்னு நினைக்கிறோம். சத்துவ குணத்துல இருக்கிறவங்க அட்லீஸ்ட் அதை ஊர்ஜிதமாக பிடிப்பா எடுத்துட்டு சுத்த சத்துவ நிலைக்கு அவர்கள் செல்லணும். சுத்த சத்துவம் என்பது நிர்குணத்தன்மை, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் வெறுமனே கேவல பக்தி மட்டும்தான் இருக்கும். அதுல அதாவது வைஷ்ணவ வைராக்கியம் என்று சொல்வார்கள், திடமான அந்த மனதோட தந்த பக்தியில இருப்பார்கள். அதற்கு எக்ஸாம்பிள் இங்க ஒரு பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா, இங்க கருடாழ்வார் இருக்காரு, ஒரு பறவை, குட்டியா ஒரு பறவை. இந்த பறவை அதாவது அதாவது இது முட்டை வச்சிருப்போ இந்த அலை அடிச்சிட்டு போயிடுறது, அந்த கடல் அலை அடிச்சிட்டு போறது. அந்த கடல் கிட்ட அந்த பறவை கேட்கின்றதாம், என்னுடைய முட்டைகளை கொடுத்து விடுன்னு சொல்லிட்டு. இத்தினூண்டு பறவை இவ்வளவு என்னது சாங்ஷன், அதாவது இவ்வளவு அடமா கேட்கறதே, நம்ம இவ்வளவு பெரிய கடல், இது என்ன செய்துட போறதுன்னு சொல்லிட்டு அது ரொம்ப அலட்சியமா இருந்ததுதான். அப்ப உன்னுடைய கடல் நீரையெல்லாம் நான் வாரி வாரி வற்ற செய்து விடுவேன்னு சொல்லிட்டு அந்த வைராகியத்தோட சொன்னதான். தன்னுடைய அழகால் ஒரு டிராப் நீரா எடுத்துட்டு வெளியே போட்டுட்டே இருந்ததான். அது இது கண்டிப்பா சாத்தியமான ஒரு செயல் கிடையாது இல்லையா. ஒரு சிறு பறவையால் கடல் நீரை கண்டிப்பாக வற்ற செய்ய முடியாது. ஆனால் அங்கே என்ன இருந்தது, வைராகியம் என்பது இருந்தது அந்த பறவையிடம். சோ அப்பொழுது பறவைகளுடைய அரசனா இருக்கக்கூடிய கருடாழ்வார்க்கு இது தெரிய ஆரம்பிக்கின்றது. அவரும் வந்தார் அங்கே. யாரு, அதுதான் இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். அவர் கடல் கிட்ட கேட்கும் பொழுது திருப்பி அந்த முட்டைகளை திருப்பி தந்ததாக இந்த எக்ஸாம்பிள் உவமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சோ மன உறுதி என்பது அந்த அந்த குருவி மாதிரி இருக்கணும் நம்ம சோ எஸ், நம்மளால அந்த சூழ்நிலையில வெற்றி கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தா கூட தைரியமாக, அதே மாதிரி மன உறுதியோட பகவான் நமக்கு வழி கொடுப்பார் அப்படிங்கிற நம்மளுடைய பிரயத்னத்தை நம்ம செய்யணும். பக்தி அதுல நாம் ஈடுபடுத்தி கொள்ளணும். அப்பொழுது கண்டிப்பாக அந்த ரட்சணை என்பது நமக்கு கிடைக்கும். சோ எவ்வாறு ரட்சிக்கப்படுவோம் என்பது நமக்கு தெரியாது, ஆனால் ரட்சணை என்பது மட்டும் இருக்கும் என்பதை நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். எஸ், லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி.
साधिभूतादिदैवं मां साधियज्ञं च ये विदुः प्रयाणकालेऽपि च मां ते विदुर्युक्तचेतसः ॐ எஸ், तत्सत् சொல்லுமா சொல்லிடுங்க மாதாஜி. ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ज्ञानविज्ञानयोगो नाम सप्तमोऽध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. அதாவது பௌதீக தோற்றம், அதாவது இந்த நாம இருக்கக்கூடிய இந்த லோகம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவனும் அனைத்து யக்ஞங்களுக்குமே அதிபதி யக்னேஸ்வரராக அந்த பரமாத்மாவை தான் வந்து சொல்கின்றது. பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரமபுருஷ பகவான் ஆகிய என்னை அறிய முடியும். அதாவது மரணிக்கும் பொழுது கூட நம்மளால பகவானை வந்து நம்மளால நினைவில் கொள்ள முடியும். ஆனால் அதற்கு நம்ம அபியாசம் என்பது தேவை. பிராக்டிஸ் செய்ய தான் உங்களுக்கு ஜபம் வந்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுவது. ஜபம் செய்ய நம்ம வந்து ஆழ் மனசுல பகவானுடைய நாமங்கள் பதிய நம்ம எந்த சங்கடம் இருந்தாலும் நம்ம அந்த ஆழ் மனசுல என்ன பதிந்திருக்கோ அதுதான் நமக்கு வெளியே வரும் இல்லையா? அந்த இயல்பு நமக்கு உண்டு. அதனால எவ்வளவு நம்ம நினைத்துக் கொள்கின்றோமோ, எவ்வளவு நம்ம வந்து ஈடுபாடோட இருக்கின்றோமோ அதற்கேற்றாற் போல பகவானோட சம்பந்தத்தையும் நாம வந்து ஏற்படுத்தி கொள்கின்றோம். யோகத்தில் நாம் அவரோடு இணைகின்றோம். அப்பொழுது நாம மரணிக்கும் தருவாயில் ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய நிலைக்கு செல்கின்றோம். சோ இந்த உயிர் பிரியும் பொழுது நாம் என்ன நினைக்கின்றோமோ அதுவாகவே நாம வந்து மாறுவோம். அடுத்த பிறவி என்பது நிர்ணயிக்கிறது. பகவானை நினைத்தால் அவருடைய வைகுண்டத்திற்கு போய் நாம் சேருகின்றோம். சோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சோ இதோட நம்மளுடைய இந்த 7வது அத்தியாயம் வந்து நிறைவு பெற்றது. சோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். எனி டவுட்ஸ்? எல்லாருமே அன்மியூட் பண்ணலாம் மாதாஜி. எல்லாரும் அன்மியூட் பண்ணுங்க. ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிடுறீங்களா மாதாஜி? பண்றேன். இருங்க, இது ஜபம் செய்வது எப்படின்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ எல்லாருமே இந்த மாதிரி ஒரு பேகு இது வந்து ஆன்லைன்ல கிடைக்கிறது, நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாலை வந்து நான் பெரிய மாலை வாங்கியிருக்கேன். நான் ஆக்சுவலி இது வந்து இஸ்கான் சேரத்துக்கு முன்னாடியே வாங்கினது இது ஆக்சுவலி. ஸோ இதை வந்து இந்த பேகுக்குள்ள போட்டுட்டு நம்ம வந்து சேஃபா, ஏன்னா இது கீழெல்லாம் படாம பாத்துக்கணும். நம்ம கழுத்துல போடக்கூடாது. ஜபம் பண்ற மாலையை நம்ம கழுத்துல போட்டுக்க கூடாது. தனியா போட்டுக்கணும்னா அந்த மாலை கூட வந்து விற்கிறாங்க, அதையும் நீங்க வாங்கி போட்டுக்கலாம். ஸோ அதாவது கந்தி மாலைன்னு சொல்லுவாங்க. அதாவது குந்தி மாலை, அது ஆக்சுவலி குந்தி தேவி நோய் அவரும் இதை வச்சது. ஸோ இந்த மாதிரி இந்த ஃபிங்கர், இந்த ஆள்காட்டி விரலை வந்து நம்ம எப்பவுமே தூரமாக வைக்கணும். இது அகங்காரத்திற்கான விரல் ஆக்சுவலி. அடுத்தவர்களுடைய தவறை வந்து சுட்டி காட்டக்கூடிய ஒரு விரல் இது. ஸோ யாரையாவது நம்ம வந்து ஒரு ஃபிங்கர் பாயிண்ட் பண்ணி தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அவர் இப்படி செய்தார், நீ இப்படி செய்த, நீ ஏன் அப்படி செய்த அப்படின்னு ஒரு கொஸ்டின் நம்ம வந்து கேட்கிறோம் இல்லையா? அதற்கு உதவுவதுதான் இந்த விரல். இந்த விரலை வந்து நம்ம எப்பவுமே தூரமாக விளக்கணும். அகங்காரத்திலிருந்து நம்ம விலகணும்னா கண்டிப்பா இந்த விரலை வந்து தூரமாக விளக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதுக்குன்னு சின்ன ஹோல் இருக்கு, அதுல வந்து இந்த விரலை நம்ம விட்டுட்டு இந்த கை வந்து இதோட நம்ம வச்சுக்கணும். இதுல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த அடிஷனலா இங்க வந்து 64 ரவுண்டு பண்றவங்க இருக்காங்க. அதுக்குதான் இந்த 4 மணிகள். இதுல வந்து 16 மணிகள் இருக்கு. சரி, நீங்க ஒரு ரவுண்ட் ஆன பிறகு ஒன்னொன்னா நீங்க தள்ளிட்டே போயிருந்தீங்கன்னாக்கா எத்தனை ரவுண்டு பண்ணீங்கன்றது உங்களுக்கு நன்னா தெரியும். ஸோ இது வந்து இந்த பேகை எப்படி உபயோகப்படுத்துறதுன்றது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இந்த மணியை நம்ம எடுத்துக்கணும்னாக்கா, ஸோ இந்த மணி இருக்கு. ஸோ இந்த மணி வந்து இந்த சென்டர்ல ஒரு பீடு இருக்கு இல்லையா? இது வந்து கிருஷ்ணா பீடுன்னு சொல்லுவாங்க, சாட்சி பீட். நாம செய்யக்கூடிய இந்த மகாமந்திர ஜபத்திற்கு பகவானே சாட்சி. ஸோ அதனால இந்த பீடு மேல வந்து நம்ம வந்து நாம ஜபத்தை செய்யக்கூடாது. ஸோ இந்த பக்கமா இருக்கக்கூடிய இந்த பெரிய மணியை எடுத்துக்கிட்டு புடிச்சிட்டு நம்ம வந்து இப்படி இந்த 3 ஃபிங்கர்ஸ் வந்து நம்ம புடிச்சுக்கணும். ஸோ இந்த தம்பும் சரி, அதாவது இந்த பெரிய விரல் இருக்கு இல்லையா, அதாவது இது என்ன சொல்லுவாங்க, தம்பு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ கட்டை விரல். எனக்கு சில சமயத்துல டக்குன்னு தமிழ் கஷ்டமா இருக்கும். ஸோ மன்னிக்கவும் சடனா டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு. ஸோ தம்பு, அதுக்கடுத்து வந்து இந்த 3 விரல்கள், அதாவது மத்திய விரல், அதுக்கப்புறம் வந்து ரிங் ஃபிங்கர், அதுக்கப்புறம் அது வந்து இந்த சின்ன ஃபிங்கர், இந்த 3த்தையுமே பிடிச்சிக்கணும். இந்த ஒரு மணி மேல நம்ம கை விரலை வச்சுட்டு முதல்ல வந்து நம்ம
பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லணும். ஓகே, ஸோ அதாவது ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீல பிரபுபாதா கூட நீங்க பேர் சொல்லிட்டு கூட நீங்க சொல்லலாம். ஏன்னா அவர் தான் நமக்கு ஆச்சாரியா இல்லையா? ஸோ அதனால அவருடைய பேரையும் சொல்லிட்டு நீங்க வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம வந்து நெக்ஸ்ட் மணிக்கு போகணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இப்படி நம்ம சொல்லிட்டே வரும்போது கடைசி மணிக்கு வருவோம் இல்லையா? இந்த மணில வந்து நிப்போம். இந்த மணில வந்து நின்ன பிறகு நம்ம வந்து இதை தாண்டிட்டு வந்து இந்த பக்கம் ஜம்ப் பண்ண வேண்டாம். நம்ம வந்து அதை சுத்தி இதை வந்து இப்படி திருப்பிட்டு மீண்டும் எங்க ஸ்டார்ட் பண்ணமோ அங்கேயே சொல்லலாம். இல்ல திரும்பியும் எங்க முடிச்சோமோ அங்க இருந்து கூட திருப்பி நம்ம வரலாம். சோ இதுல வந்து எந்த தவறும் கிடையாது. சோ அதனால ஒரு மாலை வந்து 108. சோ அதனால வந்து இது மாதிரி 16 மாலை வந்து செய்தால் நமக்கு வந்து அட்லீஸ்ட் வைகுண்டம் போறதுக்கான மார்க்கம் உண்டு என்பதை வந்து பிரபுபாதருடைய ரியலைசேஷன்ல அவர் சொல்லிட்டு போயிருக்கார். அதனால்தான் இந்த 16 ரவுண்ட்ஸ். முதல்ல அவர் 64 சொன்னாரு. 64ஆல யாராலும் பண்ண முடியாது. 21 வந்து அதுக்கப்புறம் 16 தான் அவர் சொல்லிட்டு போனாரு. அதனாலதான் 16 ரவுண்ட் ஸ்டாண்டர்டா வந்து நம்ம இஸ்கான்ல வந்து இதுக்கு சொல்றதுக்கு ரீசன் அதுதான் 16 ரவுண்ட்ஸ். ஸோ நீங்க எல்லாரும் கூட வந்து இந்த ஜபத்தை செய்யுங்க. ஸோ எஸ் நான் நான்வெஜ் சாப்பிட்றேனே செய்யலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். நீங்க அந்த இதுல இருந்து வெளியே வரணும்னா கூட நீங்க இந்த ஜபத்தை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கலி வந்து உங்களால் அதுல இருந்து வெளியே வர முடியும். இனிஷியல் ஃபேஸ்ல வந்து நமக்கு எல்லாமே கஷ்டமான சூழ்நிலைகள். ஏன்னா இந்த ஞானம் எல்லாம் நமக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. சொல்லி கொடுக்காதனால நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோம். இப்ப தெரிந்த பிறகு நாம அதுல இருந்து வெளியே வரணும்னா அதற்கான மார்க்கத்தை வந்து இந்த ஜபம் வந்து உங்களுக்கு செய்ய வைக்கும். வீட்டுல கூட நீங்க வந்து இந்த ஜபத்தை நீங்க வந்து யாருக்கும் ஃபோர்ஸ் பண்ணி செய்ய வைக்காதீங்க. ஏன்னா அவர்களுக்கும் அந்த உணர்ந்துதான் செய்ய வேண்டும். யாருமே ஃபோர்ஸ் பண்ணா இந்த ஜபத்தை வந்து ஒரு நாள் தான் செய்வாங்க, நெக்ஸ்ட் நாள் அந்த பக்கம் வரவே மாட்டாங்க. ஸோ இட் இஸ் நாட் எ ஃபோர்ஸ். எதையுமே வந்து அவர்களுக்கே அந்த ஈடுபாடு வந்து செய்யணும். அப்போ நீங்க வந்து கடைசி வரைக்குமே உங்களால எடுத்துட்டு போக முடியும். ஃபோர்ஸபிளா சொன்னா அது வந்து கண்டிப்பாக அது வந்து பாதியிலே நின்றுவிடும். அதனால இந்த பக்தி நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பாக காலையில செய்யலாம், மத்தியானம் செய்யலாம், எங்க வேணாலும் செய்யலாம். இதுக்கு எந்த இதுவுமே கிடையாது. ஆனா மனசு வந்து நீங்க வாய் சொல்லும் பொழுது காது கேட்கணும். அவ்வளவுதான். சுத்தி என்ன நடக்கிறதுன்றத பத்தி நீங்க யோசிக்க கூடாது. இந்த சப்தத்தை நீங்க காதுல கேட்கணும். அதாவது இந்த சப்தம் கேட்க கேட்க அது ஆழ் மனசுல போய் பதியும். அதனாலதான் வந்து கண்ணை மூடிக்கிட்டா கூட நம்ம வந்து கண்ணை திறந்துட்டு சொல்லலாம், மூடிட்டு சொல்லலாம், நமக்கு எப்படி சௌகரியமா அது. ஆனா கொஞ்சம் லவுடா நம்ம காது வரைக்கும் கேட்கிற சப்த அளவுக்கு நம்ம சொல்லணும். ரொம்ப கத்தி சொன்னீங்கன்னாக்கா முதல் ஒரு ரவுண்டு மட்டும்தான் உங்களால எனர்ஜியா சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அந்த எனர்ஜி இருக்காது, நமக்கு எல்லா எனர்ஜியும் வேஸ்ட் ஆயிடும் இல்லையா? அதனால வந்து நம்ம காதுக்கு என்ன கேட்கிறோம் அந்த அளவுக்கு நம்ம சொன்னா போறோம். ஸோ அந்த வைப்ரேஷன் வந்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் வந்து நல்ல இம்பாக்டா இருக்கும். ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது